You are my love and my light. You are my purpose for living. You are my hope in the night, my reason for singing. You bring the joy to my life, and you're making better and better. I will give thanks forever and ever. You are my love and my light. You are my purpose for living. You are my hope in the night, my reason for singing. You bring joy to my life, and you're making it better and better. I will give thanks forever and ever. Will we ever know been given? For he has chosen us and called us his own. Flowing from his throne, there is a river bringing life and health wherever it goes. You are my love and my life. You are my purpose for living. You are my hope in the night, my reason for singing. You bring joy to my life, and you're making it better and better. And I will give thanks forever and ever. We will bless your name, always and ever. Offer up the sacrifices of praise. Teach us, Lord, we pray, to live in your presence. Make us more and more like you every day. You are my love and my light. You are my purpose for living. You are my hope. You bring the joy to my life, and you're making it better and better. And I will give thanks forever and ever. What a joy to know. Oh, the Father loves us so. See, one more time. Oh, what a joy to know. Oh, the Father loves us so. You are my love and my life. You are my purpose for living. Oh, you are my hope. Oh, my reason for singing. You bring joy to my life, and you're making it better and better. I will give thanks forever and ever. One more time. You are my love and my life. You are my purpose for living. You are my hope in the night, my reason for singing. You bring the joy to my life, and you make me better and better. I will give thanks forever and ever. Oh, I will give thanks forever and ever. I will give thanks forever and ever. Oh, praise be to God. He's our love and light and purpose and hope and everything.
சகல துதி கன மகிமை அவருக்கே நாம் செலுத்துவோம். ஏனென்றால் அவரே நம்முடைய ஜீவன், அவரே நம்முடைய நம்பிக்கை, அவரே நம்முடைய ஆரோக்கியம், பலன் எல்லாம் அவராகவே இருக்கிறார். I hope you noticed the words that we sung just now. நாம் இப்பொழுது பாடின பாடல் வரிகளை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். Verse said, will we ever know what we have been given? நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது எப்பொழுதாக நாம் அறிந்திருக்கிறோமா? He has chosen us, called us his own. அவர் தமக்கு சொந்தமான ஜனங்களாக நம்மை தேர்ந்தெடுத்து அழைத்திருக்கிறார். Flowing from his throne there is a river bringing life and health wherever it goes. ஒரு நதி உண்டு, அது போகிற இடத்திலெல்லாம் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு செல்கிறது. The truth is God has already done everything that you will ever need in this life. இந்த பூமியிலே நீங்கள் வாழ்வதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் தேவன் ஏற்கனவே செய்து முடித்திருக்கிறார். அதுதான் சத்தியம். He has already prepared for every need that you will ever have in your life. உங்களுடைய வாழ்க்கையிலே என்னவெல்லாம் தேவைகள் ஏற்படுமோ அந்த தேவைகள் அனைத்தையும் ஏற்கனவே சந்தித்து இருக்கிறார். There is nothing left for him to do anymore. அவர் இனிமேல் செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. It's already done. ஏற்கனவே செய்து முடித்திருக்கிறார். In and through Jesus Christ and what he did on the cross of Calvary, it is already done. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கல்வாரி சிலுவையிலே அவர் மூலமாக எல்லாவற்றையும் ஏற்கனவே செய்து முடித்திருக்கிறார். Everybody say already done. எல்லாமே சொல்லுங்கள், எல்லாம் ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்டாயிற்று. Your forgiveness is already done. உங்களுடைய பாவ மன்னிப்பு ஏற்கனவே முடிக்கப்பட்டிருக்கிறது. Your healing is already done. உங்களுடைய சுகம் ஏற்கனவே செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. Your prosperity is already prepared for. உங்களுடைய செழிப்பு ஏற்கனவே உங்களுக்காக ஆயத்தமாக்க வைக்கப்பட்டிருக்கிறது. It's not that we are waiting for God to do something. தேவன் எதை செய்வார்னு காத்து கொண்டிருக்கவில்லை. No, our business is to see what he has already done. நம்முடைய வேலை என்ன, அவர் ஏற்கனவே என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை காண வேண்டும். And to put a great amount of faith in it. அதன் மீது நாம் ஏராளமான விசுவாசத்தை வைக்க வேண்டும். You want a great blessing, a great miracle, you need to put great faith in what has already been done for you in and through Christ Jesus. மிகப்பெரிய ஆசீர்வாதம் வேண்டுமா, மிகப்பெரிய அற்புதம் வேண்டுமா, ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவினால் செய்து முடிக்கப்பட்டதன் மீது நீங்கள் விசுவாசத்தை வைக்க வேண்டும். This next song talks about what's already been done but also what he's continuing to do in providing and meeting for really you know bringing our needs and our provision right to us, manifesting it. அடுத்த பாடல் உங்களுக்காக என்னவெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் அதெல்லாம் செய்து முடிக்கப்பட்டாயிற்று, இப்பொழுது என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் தொடர்ந்து சந்திக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. Talks about how he is our shepherd. அவர் எப்படி நம்முடைய மேய்ப்பராய் இருக்கிறார். And how he meets all our needs according to his riches in glory. நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவருடைய மகிமையை செலுத்தும்படி எப்படி சந்திக்கிறார் என்று பாடல். Let's sing it. பாடுவோம். யூதாவின் ராஜசிங்கம் நீரே, அல்பாவும் ஓமேகாவும் நீரே, வல்லாமை பேல ஞானம் மகிமையும் துதியையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர் நீரே. யூதாவின் ராஜசிங்கம் நீரே, அல்பாவும் ஓமேகாவும் நீரே, வல்லாமை பேல ஞானம் மகிமையும் துதியையும் பெற்றுக்கொள்ள பாத்திரர் நீரே. பாவமானீரே எம்மை நீதியாக்கிட, சாபமானீரே எங்கள் சாபம் போக்கிட, காயமானீரே எங்கள் நோய்கள் தீர்த்திட, ஏழையானீரே எங்கள் ஏழ்மை நீக்கிட, பாவமானீரே சாபமானீரே காயமானீரே ஏழையானீரே. நீர் என்றும் எந்த நல்ல மெய்ப்ப, என்னாலும் தாழ்ச்சி அடையேனே, அமர்ந்த தண்ணி பாசும் புல்வெளியில் என்னை மீட்டு நிறுத்தம் காக்கும் நல்ல தேவனே. நீர் என்றும் எந்த நல்ல மெய்ப்ப, என்னாலும் தாழ்ச்சி அடையேனே, அமர்ந்த தண்ணி பசு புல்வெளியில் என்னை மீட்டு நிறுத்தம் காக்கும் நல்ல தேவனே. பகைவர் முன்பாக வந்தி ஆயத்தும் செய்தி, என் தலையை எண்ணெயால் அபிஷேகமும் செய்தி, ஜீவனாலெல்லாம் நன்மை கிருபை தொடருமே, நான் கர்த்தர் வீட்டில் நீடித்து வாழ்வேனே. பகைவர் முன்பாக வந்தி ஆயத்தும் செய்தி, என் தலையை எண்ணெயால் அபிஷேகமும் செய்தி, ஜீவனாலெல்லாம் நன்மை கிருபை தொடருமே, நான் கர்த்தர் வீட்டில் நீடித்து வாழ்வேனே.
என்னாவு உந்த நீதியாயோ நாளெல்லாம் உந்தன் தூதியாயோ ஓயாமல் போற்றி பாடும் குறைவை எல்லாம் நீக்கி போடும் கைவிடாத நல்ல தேவன் நீ என்னாவு உந்த நீதியாயோ ஓயாமல் போற்றி பாடும் குறைவை எல்லாம் நீக்கி போடும் கைவிடாத நல்ல தேவன் உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கும் தேவனே யெகோவாயிரே எந்த நெல்ஷதாய் பொதுமானவரிலும் மிகவும் அதிகமானவர் உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் எல்லாம் மிகவும் அதிகமானவர் நீர் என்றும் எந்த நல்ல மீட்ப என்னாலும் காட்சியடையேனே ஆம் அந்த தண்ணீர் பாசும் புல்வெளியில் என்னை வைத்து நித்தம் காக்கும் நல்ல தேவனே நீர் என்றும் எந்த நல்ல என்னாலும் காட்சியடையேனே பகிவர் முன்பாக பந்தி ஆயத்தும் செய்தி என் தலையை என்னையாம் அபிஷேகமும் செய்தி ஜீவனாலெல்லாம் நன்மை கிருபை தொடருமே நான் கர்த்தர் வீட்டினில் நீடித்து வாழ்வேனே பகிவர் முன்பாக பந்தி ஆயத்தும் செய்தி என் தலையை என்னையாம் அபிஷேகமும் செய்தி ஜீவனாலெல்லாம் நன்மை கிருபை தொடருமே கர்த்தர் வீட்டினில் என்னாவு உந்தன் நீதியாயோ நாளெல்லாம் உந்தன் தூதியாயோ ஓயாமல் போற்றி பாடும் குறைவை எல்லாம் நீக்கி போடும் கைவிடாத நல்ல தேவன் என்னாவு உந்தன் நீதியாயோ நாளெல்லாம் உந்தன் தூதியாயோ ஓயாமல் போற்றி பாடும் குறைவை எல்லாம் உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கும் தேவனே யெகோவாயிரே நீர் எந்த நெல்ஷதாய் பொதுவானவரிலும் மிகவும் அதிகமானவர் உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கும் தேவனே யெகோவாயிரே நீர் எந்த நெல்ஷதாய் பொதுவானவரிலும் உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவுகள் எல்லாம் யெகோவாயிரே நீர் எந்த நெல்ஷதாய் உமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி யெகோவாயிரே ராஜசிங்கம் நீரே அல்பாவும் ஓமேகாவும் நீரே வல்லமை பேல ஞான மகிமையும் துதியையும் பெற்றுக்கொள்ள பாத்திர நீரே யூதாவின் ராஜசிங்கம் நீரே அல்பாவும் ஓமேகாவும் நீரே வல்லமை பேல ஞான மகிமையும் துதியையும் பாகமானிரே எம்மை நீதியாக்கிட சாபமானிரே எங்கள் சாபம் போக்கிட சாயமானிரே எங்கள் நோய்கள் நீக்கிட ஏழையானிரே எங்கள் ஏழ்மை நீக்கிட பாகமானிரே சாபமானிரே சாயமானிரே ஏழையானிரே ஓ திரும்ப பாடுவோம் பாவமானிரே சாபமான
பேசுவோம். ஓ, நமக்கு எல்லாத்தையும் செய்து முடித்தவர், பாவமானார், சாபமானார், காயமானார், ஏழையானார், நாம் நல்லா இருக்கும்படி. ஓ, தட் வி மைட் பி வெல். ஹி பிகேம் சின், ஹி பிகேம் த கர்ஸ், த பைபிள் டெல்ஸ் அஸ். நாம் நன்றாக இருக்கும்படியாக அவர் பாவமானார், அவர் சாபமானார் என்று வேதம் சொல்கிறது. We can become the righteousness of God in Christ Jesus. நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு. So that we can receive the blessing of Abraham. ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படி. Oh my friend, think of what God has done for you in Christ through the cross of Calvary. பிரியமானவர்களே, கல்வாரி சிலுவையின் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்காக செய்து முடித்தவளை எண்ணி பாருங்கள். God has done the most difficult thing he can ever do for you, the greatest thing he can ever do for you, he has already done for you. மிகவும் கடினமான பகுதியை தேவன் செய்து முடித்திருக்கிறார். உங்களுக்காக செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் அவர் கிறிஸ்துவுக்குள் செய்து முடித்திருக்கிறார். The greatest thing he can possibly do for us. நமக்காக செய்து முடிக்க வேண்டிய மிகப்பெரிய கிரியை அவர் செய்து முடித்தது. The most difficult thing for him. அவருக்கு மிகவும் கடினமான ஒரு காரியம் அது. He has already done. அவர் ஏற்கனவே அதை செய்து முடித்திருக்கிறார். What is that? அது என்ன? He gave up his only begotten son. தம்முடைய ஒரே பேரான குமாரனையே நமக்காக கொடுத்திருக்கிறார். To die, suffer and die for us. நமக்காக பாடுபட்டு மரிக்கும்படியாக. To shed his blood for us. அவருடைய இரத்தத்தை நமக்காக சிந்தும்படியாக. That is the most difficult thing for God to do. தேவன் செய்யக்கூடிய மிகவும் கடினமான ஒரு காரியம்னா அதுதான். I say that with all reverence to God. நாம் தேவனுடைய பயபக்தியோடு நான் சொல்லுகிறேன். For God all things are possible. தேவனாலே எல்லாம் கூடும். And yet if you want to say what is the most difficult thing for him to do, it is giving up his son to suffer, to die and spill his blood for us. That is the greatest thing he can possibly do, and he did not hesitate to do that for us. தேவன் செய்வதற்கு மிகவும் கடினமான காரியம் ஒன்று, அது என்ன தெரியுமா? அவருடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி மரிக்கும்படியாக நமக்காக ஒப்பு கொடுக்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காரியம். We think, you know, delivering us from our debt, that is a big thing. நாம் என்ன நினைக்கிறோம்? நம்மளை கடன்ல இருந்து வெளியே விடுதலை ஆக்குறது அவருக்கு ரொம்ப பெரிய காரியம் நினைக்கிறோம். We think healing us today, that is a big thing. நம்ம இன்றைக்கு குணமாக்குறது தான் அவருக்கு ரொம்ப பெரிய காரியம் நினைக்கிறோம். I say to you, that is much easier for him. நான் உங்களுக்கு சொல்றேன், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சுலபம் அவருக்கு. If he did not spare his own son and but gave him up for us, will he not also give us freely all things the Bible says. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரையே ஒப்பு கொடுத்தவர், அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? He who did not hesitate to give us his son will not hesitate to give us healing. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே, அவரை கொடுக்க தயங்காதவர் சுகத்தை கொடுக்க எப்படி தயங்குவார்? He will not hesitate in giving us deliverance. நமக்கு விடுதலை கொடுக்க அவர் தயங்க மாட்டார். He will not hesitate in giving us prosperity. செழிப்பை கொடுக்க அவர் தயங்க மாட்டார். He will not hesitate in bringing an end to our family problem. நம்முடைய குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை கொண்டு வரதற்கு அவர் தயங்க மாட்டார். He will not hesitate in blessing us beyond our wildest dreams. நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவுக்கு நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் தயங்கவே மாட்டார். Oh, look at the cross in that light. சிலுவையின் மீது அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சத்தோடு பாருங்கள். See it as the greatest thing that he could ever do, and it's already done. அவர் நமக்காக செய்து முடிக்க வேண்டிய மிகப்பெரிய கிரியையை ஏற்கனவே செய்து முடித்திருக்கிறார். Oh, let us think and meditate on his love for us. நம்மீது அவர் பாராட்டின அன்பை எண்ணி பார்த்து சிந்தித்து பார்த்தவர்களாக நாம் துதிப்போம். Here is love vast as the ocean, loving kindness as the flood. When the Prince of Life, our ransom, shed for us his precious blood, who is love will not remember, who can cease to sing his praise. He can never be forgotten throughout heaven's eternal days. Who is love will not remember, who can cease to sing his praise. He can never be forgotten
crucifixion, found his open deep and wide. Through the floodgates of God's mercy flowed a vast and gracious tide. Grace and love like mighty rivers poured in chains from above, and heaven's peace and perfect justice kissed a guilty world in love. Grace and love like mighty rivers poured in chains from above, and heaven's peace and perfect justice kissed a guilty world in love. In your truth you do direct me by your Spirit through your word, and your grace my need is meeting as I trust in you, my Lord. Of your fullness you are pouring your great love and power on me. Cheerful and boundless, drawing out my heart to you. Of your fullness you are pouring your great love in power on me. Without measure, full and boundless, drawing out my heart. Grace and love, grace and love like mighty rivers poured in chains from above, and heaven's peace and perfect justice kissed a guilty world in love. Grace and love, grace and love like mighty rivers. Justice kissed a guilty world in love. Oh, let us continue to worship him and praise him for his grace and love. அவருடைய கிருபைக்காக அன்புக்காக தொடர்ந்து நாம் அவரை துதிப்போம், ஆராதிப்போம். Oh, it flows like mighty rivers. வல்லமையான நதி போன்று அது பாய்ந்து வருகிறது. Oh, we praise you, O God. We worship you, O God. கர்த்தாவே, இன்றைக்கு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். Oh, we think of your love for us. நீர் எங்கள் மீது பாராட்டுகிற மாபெரும் அன்பை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். Oh, we don't doubt your love for us. உம்முடைய அன்பை நாங்கள் சந்தேகமே படவில்லை ஆண்டவரே. Oh, we don't need any more proof for your love for us. நீர் எங்கள் மீது அன்பு கூறுகிறீர் என்பதற்கு வேற எந்த நிரூபணமும் எங்களுக்கு தேவையில்லை. Oh, the cross is the greatest proof that you love us. நீர் எங்களை நேசிக்கிறீர் என்பதற்கு சிலுவையே மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கிறது. As your very own dear children. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சொந்த பிள்ளைகளாக. Oh, we receive that as the proof of your love for us. உம்முடைய நீர் எங்கள் மீது பாராட்டுகிற அன்புக்கு ஆதாரமாக நாங்கள் அதை பெற்றுக்கொள்கிறோம். Oh, help us not to doubt your love. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய அன்பை சந்தேகப்படாமல் இருக்க உதவி செய்வீர். Oh, help our faith to rise. எங்களுடைய விசுவாசம் மேல் எழும்ப உதவி செய்வீர். Oh, help us to believe that you who did not spare your only begotten son, you will surely and truly give us all things freely to enjoy. நம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் எங்கள் எல்லாருக்காகவும் அவரையே ஒப்பு கொடுத்தவர், அவரோடு கூட நிச்சயமாக உண்மையாகவே மற்ற எல்லாவற்றையும் அருளுவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். Oh, as we enter this time of table. We pray that you will help us to partake meaningfully. With faith. Appropriating the blessings of God for which your son gave his blood and life. உம்முடைய குமாரன் இந்த ஆசீர்வாதங்களை
நாங்கள் பெற்று அனுபவிப்பதற்கு அவருடைய இரத்தத்தையும் ஜீவனையும் கொடுத்திருக்கிறார் அதை விசுவாசிக்க உதவி செய்யும். Oh help us to receive as we partake of communion. நாங்கள் இந்த திருவிருந்திலே பங்கு பெறும்பொழுது அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். Help us to draw near unto you O God. உம்மண்டை நாங்கள் கிட்டி சேர உதவி செய்யும். Come with the rest of this service into your mighty hands. மீதியான ஆராதனையோடு வல்லமையின் கரத்திலே minister to your people. உம்முடைய மக்களுக்கு ஊழியம் செய்யும். For your glory. உம்முடைய மகிமைக்காக. In your son's name Jesus name we pray. உம்முடைய குமாரனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நாங்கள் கேட்கிறோம். Amen. Amen. Today we are going to partake of the communion. இன்றைக்கு திருவிருந்திலே நாம் பங்குபெற போகிறோம். Paul says that Jesus said that we must observe this ordinance. இந்த நியமத்தை நாம் கைக்கொள்ள வேண்டும் என்று இயேசு கட்டளையிட்டிருக்கிறார் என்று பவுல் நமக்கு கூறுகிறார். In such a way that we remember him. அதாவது இயேசுவை நினைவுகூரும் வகையிலே. God knows that we are forgetful people. நாம் மறதி உள்ளவர்கள் என்று கர்த்தருக்கு தெரியும். We are very quick to forget. சீக்கிரத்திலே மறந்து விடுகிறோம். Sometimes we forget the most important things. சில நேரத்தில் மிக முக்கியமான காரியங்களையும் மறந்து விடுகிறோம். In our whole life the most important thing is Jesus Christ and the cross. நம்முடைய வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன? இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சிலுவையும் தான். Without him there is no life. அவர் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. No future. எதிர்காலமே கிடையாது. Without him there is nothing. அவர் இல்லாமல் எதுவுமே கிடையாது. So we must remember him. ஆகவே அவரை நாம் நினைவுகூர வேண்டும். We must remember the cross. சிலுவையை நாம் நினைவுகூர வேண்டும். All that it means to us. சிலுவை நமக்கு என்ன அர்த்தமாகிறது அதையெல்லாம் நினைவுகூர வேண்டும். God said to the Old Testament people when you go into the good land that I will take you to. தேவன் பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு சொல்லுகிறார், நான் கொடுக்கும் அந்த நல்ல தேசத்துக்கு உங்களை நான் கொண்டு போகும் போது, land of brooks rivers and waters, ஆறுகளும் ஏரிகளும் தண்ணீர்களும் உள்ள ஒரு தேசம் அது, where there is plenty to eat, where you will never be hungry, you will eat to the full and be satisfied, அங்கே நீங்கள் திருப்தியாய் சாப்பிட்டு இருப்பீர்கள், புசிப்பதற்கும் உங்களுக்கு ஏராளம் இருக்கும் என்று சொல்லுகிறார். When that happens don't forget. அப்படி நடக்கும்போது மறக்காதிருங்கள் என்கிறார். Don't forget the Lord your God. I am the Lord your God who brought you up from Egypt to here. உங்கள் தேவனாய் கர்த்தரை மறவாதிருங்கள், ஏன்னா அவர் தான் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இந்த நல்ல தேசத்துக்கு உங்களை கொண்டு வந்தவர். Amen. Amen. We are asked to remember there also. அங்கேயும் நினைவு கூறுங்கள் என்று சொல்கிறார். That's why this ordinance has been given. ஆகவேதான் இந்த நியமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. And now we have another chance to remember and to praise and to give thanks to God for what he has done for us. இது இன்னொரு வாய்ப்பு நமக்கு நினைவு கூறுவதற்கு, கர்த்தர் நமக்கு செய்த காரியங்களை எண்ணி அவரை துதிப்பதற்கு. And as we partake of this I ask all of you to remember him and all that he means and all that he has done means to us. இதில் பங்கு பெறும்போது இயேசுவை நினைவு கூறுங்கள். அவர் உங்களுக்கு என்னவாகவெல்லாம் இருக்கிறார், அவர் என்ன செய்தார், அதெல்லாம் உங்களுக்கு என்னவா இருக்கிறது அதையெல்லாம் நினைவு கூறு. Remember that he is your savior, your deliverer. அவர் தான் உங்களுடைய இரட்சகர், உங்களை விடுவித்தவர் என்பதை எண்ணிக்கொள்ளுங்கள். Your healer. உங்களை சுகமாக்குகிறவர். The one who blesses you with every blessing. சகல ஆசீர்வாதங்களினால் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். Remember that. அதை நினைவு கூறுங்கள். Let's pray. நாம் ஜெபிப்போம். After I pray we will come serve communion inside and outside. நாம் ஜெபித்த பிறகு உள்ளேயும் வெளியேயும் பரிமாறப்படும். After we get through serving the communion then we will ask you to stand up and together we will observe communion. இந்த அப்பத்தை ரசத்தை எல்லாருக்கும் பரிமாறின பிறகு எல்லாரும் ஒன்றாக எழுந்து நின்று இதை சேர்ந்து நாம் அனுசரிப்போம். Until such time wait, keep the wafer and the wine with you and wait. அதுவரையிலே கையிலே அந்த அப்பத்தையும் திராட்சரசத்தையும் வைத்து பொறுமையாக இருங்கள். Heavenly Father in the name of Jesus we come. அன்பின் பரலோக பிதாவே இயேசுவின் நாமத்திலே உம்மை வருகிறோம். Thank you Lord for loving us so much. கர்த்தாவே இவ்வளவாயங்களில் அன்பு கூர்ந்திரே உமக்கு ஸ்தோத்திரம். And we know that you can't possibly love us anymore because you have loved us so much and given your son, your only son. இதற்கு மேலாய் நீர் எங்களில் அன்பு கூற முடியாது என்று அறிந்திருக்கும். ஏனென்றால் உம்முடைய ஒரே பேரான குமாரனையே கொடுத்து எங்களில் அன்பு கூர்ந்திருக்கிறீர்கள். If you have done that, how will you not also with him give us all things? உம்முடைய குமாரனை எங்களுக்காய் ஒப்பு கொடுத்த நீர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி ஆண்டவரே? Today as we stand here we know that you will do anything for us. இன்றைக்கு நாங்கள் இங்கே நிற்கும்போது இதை நினைவு கூறுகிறோம், எங்களுக்காக நீர் எதை வேண்டுமானாலும் செய்வீர். That God loves us. தேவன் எங்களை நேசிக்கிறார். He has already proven that. ஏற்கனவே அதை நிரூபித்து இருக்கிறார். That in all situations we can know that we have the love of God and God is on our side. எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய அன்பில் நாம் திளைக்க முடியும்,
தேவன் எங்கள் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறோம். And I pray that as people partake of the communion, they'll partake of the very blessings of Calvary. மக்கள் இந்த திருவருந்தில் பங்கு பெறும்போது கல்வாரியின் ஆசீர்வாதங்களிலே பங்கு பெறட்டும் என்று ஜெபிக்கிறேன். That their faith will reach out and take all that is theirs. அவர்கள் விசுவாசம் எழும்பட்டும் அவர்களுக்கு சொந்தமான அனைத்தையும் எடுத்துக்கொள்ளட்டும். We give you all the glory and honor and praise. உமக்கு எல்லாம் துதி கன மகிமை நாங்கள் செலுத்துகிறோம். In Jesus name we pray. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். Amen. Amen. நீ
Shall we all stand together, please? நம்மெல்லாம் தயவு செய்து எழுந்திருப்போம். For I received from the Lord that which I also delivered to you, that the Lord Jesus, on the same night in which he was betrayed, took bread. நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன், என்னவெனில் கர்த்தராகிய இயேசு தம் காட்டு குடிக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து, and when he had given thanks, he broke it and said, take eat, this is my body which is broken for you, do this in remembrance of me. ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். You may partake of the bread. இப்போது நீங்கள் அப்பத்தை புசிக்கலாம். In the same manner, he also took the cup after supper, saying, this cup is the new covenant in my blood. This do as often as you drink it in remembrance of me. ஸ்தோத்திரம் போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். Now you may partake of it. இப்போது நீங்கள் இதில் பானம் பண்ணலாம். Let's just take a moment to give thanks to God. கொஞ்ச நேரம் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோமா? We have much to be thankful to God. கர்த்தருக்கு நாம் நிறைய நன்றி சொல்ல வேணும். Because he has done great things for us. ஏனென்றால் நமக்காக பெரிய காரியங்களை அவர் செய்திருக்கிறார். He has done much more than what we can ever even dream of. நம்முடைய கற்பனை கேட்டாத விதத்தில் நமக்கு அவர் நன்மைகளை செய்திருக்கிறார். That's why the Bible calls this the great salvation. ஆகவேதான் வேதம் இதை மகா பெரிய இரட்சிப்பு என்று அழைக்கிறது. Let's give him thanks. நன்றி சொல்லுவோம். Thank you, Father. Hallelujah. Oh, we thank you, Jesus. Stotram, thank you, Lord. Stotram. Thank you, Lord. Thank you. We thank you. We thank you, Father. Thank you, Lord. Hallelujah. Thank you, Jesus. Stotram. Father God, in the name of Jesus, we come. பிதாவாகிய தேவனே, இயேசுவின் நாமத்தில் உம்மை வருகிறோம். With all our heart and from the bottom of our hearts, we thank you today. முழு உள்ளத்தோடு, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். Because of what you have done for us. நீர் எங்களுக்காய் செய்த காரியங்களை எண்ணி, loved us even when we were still sinners. நாங்கள் பாவிகளாய் இருக்கும்போதே எங்களை அன்பு கூர்ந்தீரே. And saved us and delivered us. எங்களை இரட்சித்தீர், விடுதலை ஆக்கி நீர் ஆண்டவரே. Given us everything. அனைத்தையும் எங்களுக்கு தந்தீர். Never withheld even one thing from us. எங்ககிட்ட இருந்து ஒரு நன்மையை கூட எங்களை தராமல் வைத்திருக்கவில்லை. Given us all things that are good. எல்லா நன்மைகளையும் எங்களுக்கு தந்திருக்கிறீர். We thank you. ஓ, உமக்கு நன்றி. And you see us today and say, this is very good. நீர் இன்றைக்கு எங்களை பார்த்து இது மிகவும் நல்லது என்று சொல்லுகிறீர். You see the cross and what Jesus has done, and you see us as the recipients of your blessing and say, it's very good. சிலுவையும் அங்கே இயேசு செய்த காரியங்களையும் அதை பெற்று அனுபவிக்கிற எங்களையும் நீர் பார்த்து மிகவும் நல்லது என்று சொல்லுகிறீர். Thank you for the new creation. புது சிருஷ்டிப்புக்காக நன்றி. For this glorious redemption. இந்த மகிமையான மீட்புக்காக நன்றி ஆண்டவரே. We give you thanks, O God. உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். Jesus name we இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். ஆமென். You may be seated, please. நீங்கள் தயவுசெய்து உட்காரலாம். Now as angel and sings, angel just join with her and sing one stanza, during which time you can return angel, the cups, please. Angel ஒரு சரணத்தை மறுபடியும் பாடுவாங்க, அப்ப அந்த கப் ரிட்டர்ன் பண்ணிடுங்க. உம்மை போல யார் உண்டு, நன்மை செய்ய நீர் உண்டு, உம்மை தானே வீணாய்
Let us continue to worship God by giving our tithes and offerings. நாம் நம்முடைய காணிக்கை மற்றும் தசமங்களை கொடுக்கிறது மூலமாக தொடர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். Please get it ready and you can say this before we give. காணிக்கை தசமங்களை கரங்களை எடுத்துக்கொள்வோம், அறிக்கை செய்து கொடுப்போம். Jesus said, இயேசு சொன்னார், give. And it shall be given back to you. உங்களுக்கு கொடுக்கப்படும். Good measure. அமுக்கி. Pressed down. குலுக்கி. Shaken together. சரிந்து விழும்படி. And running over. நன்றாய் அளந்து. Shall men pour into your bosom. மனுஷர்கள் மடியிலே போடும். I believe what Jesus said. இயேசு சொன்னதை நான் விசுவாசிக்கிறேன். Lord, you are my source. கர்த்தாவே நீரே என் ஆதாரமாய் இருக்கிறீர். I look up to you. நான் உம்மையே நோக்கி பார்க்கிறேன். I depend on you. நான் உம்மையே சார்ந்திருக்கிறேன். So I give to you. ஆகவே உம்மக்கே கொடுக்கிறேன். Amen. Amen. As you're giving, we want to welcome newcomers in our midst. கொடுக்கிறதான வேளையிலே நம்ம மத்தியிலே புதிதாக வந்திருக்கிறவர்களை வரவேற்போம். If you are here for the first time, would you please raise your hand? இன்றைக்கு தான் முதன்முறையாக வந்திருக்கேன்னு சொல்லுங்க. If you are here for the first time in our church, kindly keep your hand raised until you receive a brochure from our ushers. Once you receive that brochure, you may put your hand down. நன்றி நம்முடைய உதவியாளர் ஒரு இடத்திலிருந்து ஒரு brochure பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் உங்கள் கரங்களை நன்றாக உயர்த்தி வைத்திருங்கள். அந்த brochure பெற்றுக்கொண்ட பிற்பாடு கரங்களை கீழே போடுங்கள். If you look inside that brochure, you'll see a white card. brochureக்குள்ளே ஒரு வெள்ளை அட்டை இருக்கும். Please fill it out with your name and other details. அதிலே உங்கள் பெயர் மற்றும் விலாசத்தை தெளிவாக எழுதுங்கள். After the end of this service, please take that white card outside to the newcomers desk. இந்த ஆராதனை முடிந்த பிற்பாடு பின்பாக புதிதாக வந்திருக்கிறவர்களுக்கு என்று ஒரு மேசை வைக்கப்பட்டிருக்கு, அங்கே அதை கொண்டு செல்லுங்கள். Stand it over there, they'll give you a free CD and a free magazine. அவர்களிடத்தில் நீங்கள் கொடுப்பீர்கள் என்றால் சிடி ஒன்றையும் மாதாந்திர பத்திரிகை ஒன்றையும் உங்களுக்கு. On behalf of Pastor Sam and the entire AFT family, we take this opportunity to welcome you. போதகர் சாம் அவர்கள் சார்பாகவும் முழு AFT குடும்பத்தின் சார்பாகவும் இந்த சபைக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். We hope that you'll continue to come and experience for yourself the wonderful things that God is doing in and through our church. நீங்கள் தொடர்ந்து இந்த சபைக்கு வந்து இந்த சபையின் மூலமாக தேவன் செய்து வருகிற மகத்தான காரியங்களை கண்டு மகிழும்படி அன்போடு அழைக்கிறோம். A brief announcement about our second term of our Bible college is beginning the second week of September. நம் ஒரு முக்கியமான அறிவிப்பு, நம்முடைய வேதாம்ப கல்லூரியினுடைய இரண்டாவது செமஸ்டர் செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரம் ஆரம்பிக்க இருக்கிறது. So we are open for admissions to new students. புதிய மாணவர்கள் சேர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அலுவலகத்தை அணுகலாம். Contact the bookstore or the office. Bookstore அல்லது அலுவலகத்தை நீங்கள் அணுகலாம். For those who want to get trained in full time ministry. முழு நேர ஊழியத்தை செய்ய விரும்புகிறவர்கள் அதற்கு பயிற்சி எடுக்க விரும்புகிறேன். Thank you. One more announcement. இன்னும் ஒரு அறிவிப்பு. On 20th of August, which is this coming Saturday, there is a special event called the Christian Carnatic Renaissance conducted by Geetanjali Isai Koodam. Geetanjali Isai Koodam varugira 20th thedi sani kalamai oru isai nigazhchi nadatha irukkirargal, conducted by Mr. Sam Joseph, who's been a leading music director in the film industry, who's now doing a lot of work in restoring the old Christian songs to the church. திரு சாம் ஜோசப் இதை நடத்துகிறார்கள். அவங்க ஒரு முன்ன சினிமா இசையமைப்பாளராக இருந்தவர்கள். இந்த பழைய பாமாலை கீர்த்தனை இதெல்லாம் மறுபடியும் எடுத்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்குற அந்த பணியை செய்து வருகிறார்கள். If you remember, he brought the little children who sang so beautifully here all the old Tamil songs. ஞாபகம் இருக்கு, சிறு பிள்ளைகள் இங்கே வந்து பழைய தமிழ் பாடலாம் ரொம்ப அழகாக பாடினாங்க. I think it's a wonderful work. அருமையான ஒரு வேலை என்று நான் நினைக்கிறேன். We all grew up singing those songs. அந்த பாடல்களை பாடி தான் நாங்கெல்லாம் வளர்ந்தோம். We knew many of those songs. அந்த பாடல்கள் நிறைய எங்களுக்கு தெரியும். I think the next generation children also must learn it. அடுத்த தலைமுறை பிள்ளைகளும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். Very meaning, the songs are very meaningful and rich. இந்த பாடல்கள்லாம் ரொம்ப அர்த்தமுள்ள பாடல்கள். And there's a lot in it. அதுல நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கு. So in order to begin this ministry, they are having this event. ஆகவே அந்த ஊழியத்தின் சார்பிலே இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். And it's in Ambassador Pallava Hotel in Egmore. இது வந்து எக்மோர்ல இருக்க அம்பாசடர் பல்லவா ஹோட்டல்ல நடத்துகிறார்கள். Going on from Saturday morning 9 to evening 4:30. சனிக்கிழமை காலை 9 மணியிலிருந்து மாலை 4:30 மணி வரை இது நடைபெறுகிறது. There's a fee of 300 rupees per person, which includes lunch and tea. இதற்கான பதிவு கட்டணம் 300 ரூபாய், அதுல மதிய உணவும் டீயும் அடங்கி இருக்கு. And those who are interested in these things and would like to encourage them and be there, you can actually register here in our church itself, I think, at our bookstore, or get the information and just go there straight. இதல கலந்துகொள்ள விரும்புறவங்க நம்ம சர்ச்சில் ரெஜிஸ்டர் பண்ணலாம், அல்லது அந்த இன்ஃபர்மேஷனை பெற்றுக்கொண்டு நேரா நீங்க அங்க போயிடலாம். All right. சரி. Let's go to the word of God. கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் செல்வோம். If you remember, we've been talking about material prosperity and whether it's good or evil. பொருளாதார செழிப்பு நல்லதா கெட்டதா, இதை தான் நாம் படித்து வருகிறோம். It's a big question. இது ரொம்ப பெரிய ஒரு கேள்வி. And a lot of people say
you know, very assuredly, yes, it's evil, bad. And if you want to be spiritual, you need to move away from the material. So I went into the Word of God to show you how we may have the right approach to these things. இந்த காரியங்களை குறித்த சரியான ஒரு அணுகுமுறை கையாள்வது எப்படி என்று பார்த்து வருகிறோம். And I started from Genesis chapter 1. ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்திலிருந்து நான் ஆரம்பித்தேன். 1 and 2 chapters 1 and 2 are most important. முதல் ரெண்டு அதிகாரங்கள் மிக மிக முக்கியமானவை. They show the original will and intention of God. அந்த முதல் அதிகாரங்கள் தான் தேவன் ஆதியிலே என்ன சித்தம் கொண்டிருந்தாரோ அவருடைய நோக்கம் என்ன என்பதை நமக்கு காண்பிக்கிறது. From 3rd chapter onwards everything changes. மூன்றாம் அதிகாரம் முதல் கொண்டு எல்லாமே மாறி விடுகிறது. Original intention is seen clearly in the first 2 chapters. தேவன் ஆதியிலே கொண்டிருந்த அவருடைய நோக்கமும் திட்டமும் முதல் ரெண்டு அதிகாரம் தெரிய பொருள் பொருட்களிலே எந்த பிரச்சனையும் கிடையாது. God made the material things with a peculiar ability to bring delight and enjoyment to us. தேவன் இந்த வஸ்துக்கள் எல்லாம் உண்டாக்கினார் எதற்காகன்னு சொன்னா அவைகளை நமக்கு இன்பத்தை கொடுக்க வேண்டும், அதை நாம என்ஜாய் பண்ண வேண்டும் என்பதற்காக. The whole material world and everything is in a way designed by God to bring us some delight and enjoyment. அதாவது இந்த பொருள் உலகமே தேவனால் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா நமக்கு அதன் மூலமாக இன்பம் உண்டாக வேண்டும் என்ற விதத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. That's why we can smell the flowers and go to the botanical gardens. It's so nice to see and smell. அவ்விதம் பாருங்க, அந்த botanical garden போனீங்கன்னு சொன்னா அந்த மலர்களை பார்க்கறோம், அந்த மனம் அவ்வளோ நல்லா இருக்குது, அதை முகர முடியுது நம்மால. We can go to the beach in Madras during summer time when it's so hot. You get the cool breeze blowing from the sea and it feels so good. கோடை காலத்துல வெயில் மெட்ராஸ் கொதிக்குது, அந்த நேரத்துல பீச்சில் போய் உட்கார்ந்து சொன்னா அவ்வளவு குளுமையான காற்று, அதை நல்லா வாங்கி அனுபவிக்கிறோம் நம்ம. Is God angry with you because you are enjoying these material things? இப்படிப்பட்ட பொருள் சார்ந்த காரியங்களை நீங்க அனுபவிக்கிறனால கர்த்தர் உங்க மேல கோபப்படுகிறாரா? No. கிடையாது. You're crazy if you think that he is angry with you because you enjoy these things. இதெல்லாம் நீங்க என்ஜாய் பண்றதுனால கர்த்தர் கோபம் வரும் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் தான் சொல்லணும். You know, God wants us to enjoy these things. இதெல்லாம் நாம அனுபவிக்க வேண்டும்னு கர்த்தர் விரும்புகிறார். God created all these things, even the wind that blows and the trees and the fruit bearing trees and all the plants and herbs and all these things designed to bring us some kind of a enjoyment. பாருங்க, தேவன் அவர் உண்டாக்கின எல்லாவற்றையும், மரங்கள், ஆறுகள், கடல், வீசுகிற காற்று, மனம், இது எல்லாமே தேவன் எப்படி வடிவமைத்திருக்கிறார், நமக்கு இன்பத்தை தர வேண்டும் என்கிற விதத்திலே வடிவமைத்திருக்கிறார். And not only that, God has made man. God has made man also. அது மட்டுமல்ல, தேவன் மனுஷனையும் உண்டாக்கினார். Man's part of man comes from the material world. பாருங்க, மனுஷனுடைய ஒரு பகுதி இந்த உலகத்து பொருள் உலகத்துல தான் வருது. And he has been given a ability to derive enjoyment from these material things. இந்த வஸ்துக்களை வந்த வஸ்துக்களிலிருந்து ஒருதமான இன்பத்தை பெற்று அனுபவிக்கும் விதத்தில் மனுஷன் உண்டாக்கப்பட்டிருக்கு. Look at your five senses. உங்களுடைய ஐம்புலன்களை கொஞ்சம் பாருங்க. Your taste. உங்களுடைய ருசி. The taste buds. அந்த ருசிக்கும் ருசிக்கக்கூடிய அந்த தன்மை. I never forget one great preacher told me you should eat the food but not enjoy it and have pleasure in it. இதை நான் மறக்கவே மாட்டேன். ஒரு பெரிய பிரசங்கர் சொன்னார், உணவை சாப்பிடணுமே தவிர சாப்பிடும்போது என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடாது. As a spiritual person, you should not have pleasure in it. ஒரு ஆவிக்குரிய மனுஷனா அந்த உணவுல நீ இன்பத்தை பார்க்க கூடாதுன்னு. I was shocked. எனக்கு பயங்கர அதிர்ச்சி. And I asked him, why, if God doesn't want me to have pleasure in it, why didn't he just create me with a tongue to lap up the food, but instead he has created my tongue with taste buds to feel
Every little taste, every masala that is put in it, I can tell whether garlic is there, salt is there, chili powder is there. I can tell every little bit of it. பாருங்க அவரை பார்த்து கேட்டேன், இதை நான் என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னா அப்புறம் கர்த்தர் எனக்கு ஒரு நாக்கு கொடுத்துருக்கலாம் எப்படி அப்படின்னு, நாக்கை நீட்டி அந்த சாப்பாடை உள்ளே இழுத்து அப்படியே உள்ளே கொண்டு போகிற மாதிரி. நான் சாப்பாடை இன்னைக்கு சாப்பிடும்போது அதில் உப்பு இருக்குதா, காரம் இருக்குதா, மற்ற மசாலா இருக்கான்னு ஒவ்வொன்றத்தையும் ருசித்து சொல்லக்கூடிய அளவுக்கு உள்ள டேஸ்ட் பட கர்த்தர் வச்சுக்கிறார எதுக்குன்னு கேட்டேன். He said, don't talk too much. ரொம்ப பேசாதன்னாரு. I am telling you something very spiritual. ஒரு ஆவிக்குரிய காரியத்தை உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். I'm afraid that some of these preachers have become holier than God. நான் சிலதை நான் யோசிப்பேன், சில பிரசங்க எல்லாம் கடவுளோட ரொம்ப பரிசுத்தமாயிட்டாங்களோ அப்படின்னு. They are on a higher level than God. தேவனை விட ரொம்ப உயர்ந்த நிலையில இருக்காங்க அவங்க. God calls this good and they call this bad. தேவன் இதை நல்லதுன்றாரு, இவங்க அதை கெட்டதுன்றாங்க. God created the material world with the ability to bring us delight and created us with the ability to derive delight and sees the two put together in a world, and that is where we have Genesis 1:31, where God looks at man and the creation and what one can do to each other, what they can do to each other, and says it's very good. பாருங்க தேவன் இந்த உலகத்தை உண்டாக்கினார், அதை பொருட்களால் நிரப்பினார், அந்த பொருட்கள் மனுஷனுக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடிய வகையில் உண்டாக்கினார், பிறகு மனுஷனை உண்டாக்கினார், மனுஷனுக்கு இந்த பொருட்கள் கொடுக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மையை வைத்து உண்டாக்கினார், கடைசியில் ரெண்டுத்தையும் வைத்து பார்க்கும்போது ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சு தான் ஆண்டவர் சொன்னார் மிகவும் நல்லதுன்னு. What God has joined together, let not man separate. ஆகவே தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருப்பானாக. God put us together in this way. தேவன் இப்படி தான் ரெண்டையும் ஒன்றாய் வைத்திருக்கிறார். We are built in order to enjoy material things. இந்த பொருள் நிறைந்த பொருள்கடை நம்ம அனுபவிக்க முடியாத கர்த்தர் நம்ம உண்டாக்கி. So you must have a very positive attitude towards these things. ஆகவே இந்த காரியங்களை குறித்து உங்களுடைய எண்ணம் வந்து ரொம்ப முற்போக்குள்ளதா இருக்கும். How can God hate material things since he has himself created them? தேவன் இந்த வஸ்துக்களை எப்படி வெறுக்க முடியும், ஏன்னா இதெல்லாம் உண்டாக்கினதே அவர்தான். See, after fall came, இன்னும் சொல்ல போனா உலகம் அவ்வளவு சீர்கெட்டு போனதுனால நோவன் காலத்துல அந்த வெள்ளத்தை கொண்டு எல்லாரையும் அவர் அழிக்க வேண்டியதான். குடும்பம் மட்டும்தான் God comes to Noah and he blesses him. வெள்ளத்தினால் உலகம் அழிக்கப்பட்ட பிறகு கர்த்தர் நோவாவிடம் வந்து அவனை ஆசீர்வதித்தார். How does he bless him? எப்படி ஆசீர்வதிச்சார் அவனை? He didn't say last time I gave too much and I blessed you too much and that's why you messed up. This time I'm going to reduce it and send you to the ration shop every day. வா போன முறை உங்களுக்கு நிறைய கொடுத்தேன், நிறைய இருந்ததுனால எல்லாத்தையும் நீங்க கெடுத்து போட்டீங்க, ஆனா இந்த முறை நான் தப்பு பண்ண மாட்டேன், உங்க எல்லாருக்கும் ரேஷன் கடையில தான் போய் வாங்குற மாதிரி வச்சிருக்கேன்னு சொன்னார். Thank God some of our Chennai pastors were not in charge. You know, to start the world all over again. நல்ல வேளை தேவன் மறு இந்த உலகத்தை முதல்ல இருந்து ஆரம்பிச்சப்போ நம்ம சென்னையில இருக்கிற பாஸ்டர்கள் அங்க இல்ல. Because if God gave it to them, they would have said, this time we are giving only ration. ஆண்டவர் இவங்க கையில இன்சார்ஜ் கொடுத்திருந்தானே சொல்லிருப்பாங்க, இந்த முறை ரேஷன் தான் உங்களுக்கு. Only so many kilos of rice. அரிசி இத்தனை கிலோ. Only so many liters of kerosene. மண்ணெண்ணெய் இவ்வளவு இத்தனை லிட்டர். Everything rationed out. எல்லாத்தையும் ரேஷன் போட்டு. Because then only you will seek God and be faithful to God. அப்பதான் ஆண்டவரை தேடி ஆண்டவருக்கு மேல ஒரு பக்தி இருக்கும்ன்றாங்க. But God goes right back to the very words that he used in the beginning with Adam and uses the same words to bless Noah. பாருங்க ஆனா தேவன் என்ன செய்கிறார், ஆதியிலே ஆதாமை என்ன வார்த்தையில கொண்டு ஆசீர்வதித்தாரோ அதே வார்த்தையில கொண்டு நோவாவையும் ஆசீர்வதித்தார். Same pattern of blessing. ஆசீர்வாத முறையும் அதே போல தான் இருக்கு. Does not reduce even a little bit. கொஞ்சம் கூட அவர் குறைக்கவே இல்ல. Because God did not make a mistake the first time. ஏனா தேவன் முதல் முறை எந்த தவறும் செய்யவில்லை. God is perfect. தேவன் பூரணர். So he doesn't correct himself later. ஆகவே அப்புறம் தன்னை தானே அவர் திருத்திக் கொள்கிறது கிடையாது. So he goes back to his original will and blesses Noah just as he blessed Adam and Eve. ஆகவே தான் தேவன் ஆதாமை ஏவாளை எப்படி ஆசீர்வதித்தான் அதே போல நோவாவை ஆசீர்வதித்தார். He says, be blessed, be fruitful, multiply and increase mightily. என்ன சொல்றார், நீங்கள் பலுகி பெருகி பலத்திருங்கள் என்று சொல்றார், பலத்து பெருகுங்கள் அப்படின்றாரு. He tells Noah, don't worry, it looks like everything is finished and there is no more future, but the seed time and harvest, day and night
and the seasons and all of those things, these physical laws are in place, so you can start from nothing and work up to something. பாருங்க எல்லாமே அழிஞ்சு ஒண்ணு இல்லாம நாசமா போச்சு. நோவா நினைக்கிறான் இதோடு கூட எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா கர்த்தர் சொல்ற இல்ல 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 எல்லாம் அப்படிதான் இருக்கு. விதைப்பு அறுப்பு இருக்கு, சீதனம் உஷ்ணம் இருக்கு, கோடை காலம் மாறி காலம் இருக்கு, பகல் இரவு இருக்கு, எதுவுமே அடிய ஒழி இல்லைன்றாரு. You see, in the beginning the world was with world was full of chaos, emptiness and darkness. பாருங்க ஆதியிலே உலகம் ஒழுங்கின்மை வெறுமையா இருளா இருந்தது. And he corrected that and made it into a beautiful, fruitful, blessed, harmonious creation. அப்படிப்பட்ட ஒரு உலகத்தை தான் தேவன் சீர் செய்து அற்புதமான, அழகான, ஒழுங்கு நிறைந்த ஒரு உலகமாய் உண்டாக்கினார். In the flood the world was devastated. மறுபடியும் வெள்ளத்தின் போது உலகம் சீரழிந்து போனது. Chaos, emptiness and darkness was there. ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் காணப்பட்டது. God comes in there again, makes a creation. அங்கே தேவன் வருகிறார், மறுபடியும் ஒரு படைப்பை ஏற்படுத்துகிறார். Then I showed you Abraham, Isaac, Jacob, Joseph and all of these people experienced the same kind of recreation. பிறகு உங்களுக்கு காண்பித்தலையும் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு போன்ற இவங்க எல்லாருமே இதே போன்ற ஒரு மறு சிருஷ்டிப்பை அனுபவிக்கிறார். The next big focus in the Bible is the Exodus. வேதம் அடுத்து முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வெளியே புறப்பட்ட காரியம். Just as the story of Jesus and what he has done is important to the New Testament, the story of the Exodus is very important to the Old Testament. புதிய ஏற்பாட்டுக்கு இயேசுவும் அவர் செய்த காரியங்களும் எவ்வளவு முக்கியமோ, அதே போல பழைய ஏற்பாட்டுக்கு இஸ்ரவேலர் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்ட காரியம் ரொம்ப முக்கியம். Paul says the things that happened to the people of Israel as they came out of Egypt are an ensample to us. பவுல் சொல்கிறார், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வெளியே வந்தபோது அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் நமக்கு ஸ்டாண்டங்களா இருக்குன்னு. We need to talk about it and find out what they teach us. ஆகவே அவங்கள பத்தி நம்ம பேசணும், அதெல்லாம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னு கவனிக்கணும். And I did that also. அதே நான் செய்தேன். You know, what does God do in the Exodus? தேவன் அவர்கள் வெளியே வந்தபோது என்ன செய்தார்? You know, these people were destroyed. Nearly 400 years of slavery has crushed them and destroyed them. ஏறக்குறைய 400 வருடங்கள் அடிமைகளா இருந்ததனால இந்த ஜனங்கள் சீரழிந்து ஒண்ணு இல்லாம நாசமா போயிட்டாங்க. And the God who created the heaven and earth and got rid of the chaos, emptiness of dark and darkness comes in again and again does another creation. வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன், ஒழுங்கின்மை, இருள், வெறுமை எல்லாம் விலக்கி அருமையான பூமியை உண்டாக்கின தேவன் மறுபடியும் அங்கே வருகிறார், வந்து அங்கே சிருஷ்டிக்கிறார். What does he do? என்ன செய்கிறார்? He says, I'm going to deliver you from the hands of the Egyptian, take you to a large and a good land, vast and a good land, land flowing with milk and honey. சொல்றார், எகிப்தியன் கைக்கு உங்களை நீங்களாக்கி விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற, நலமும் விசாலமான தேசத்துக்கு உங்களை கொண்டு போக போறேன்றாரு. It looks like again the description is like the Garden of Eden. அந்த வர்ணனையை பார்க்கும்போது மறுபடியும் ஏதேன் தோட்டத்துவ போலவே இருக்கிறது மாதிரி நமக்கு தெரியுது. Many places the land is described. பல இடங்கள்ல அந்த தேசம் வர்ணிக்கப்படுகிறது. You know, and it's called the good land. அது நல்ல தேசம் என்று அழைக்கப்படுகிறது. Flowing with brooks, rivers and waters. அது ஆறுகளும் ஊற்றுகளும் ஏரிகளும் உள்ள தேசம் என்று அழைக்கப்படுகிறது. A lot of fruit bearing trees. நிறைய கனிதரும் மரங்கள் இருக்கு. Honey and oil is there. எண்ணெயும் தேனும் அங்க இருக்கு. Where people can eat to the full and be satisfied. அங்க மக்கள் தாழ்ச்சி இல்லாமல் அப்பம் புசிக்கிற ஒரு இடம் அது. Not my description, Bible description. இது என்னுடைய வர்ணனை இல்ல, வேதத்தின் வர்ணனை. This is how the land is described. இப்படி தான் அந்த தேசம் வர்ணிக்கப்படுது. That is where he is taking them. அங்கே தான் அவளை கொண்டு போகிறார். Where is he taking them? Where is he taking them? அவர்களை கொண்டு போகிறார். He is taking them right back to the same condition of affluence that was there in the beginning in Genesis chapter 1 and 2. ஆதியிலே, ஆதியம் முதல் ரெண்டு அதிகாரங்களிலே எப்படி ஒரு வளமான, செல்வ செழிப்பான ஒரு இடத்தை பார்க்கிறோமோ அதே போன்ற ஒரு இடத்துக்கு தான் இன்னைக்கு இவங்களை கொண்டு போகிறார். See, God has not changed his mind. தேவன் தம்முடைய மனசை மாற்றிக்கொள்ளவே இல்லை. He's got only one paradigm and he has set in his mind, this is the way that God wants mankind to live, this is the condition in which they should live. மனிதர்கள் இப்படி தான் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு ஒரு மாதிரியை தேவன் வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு பாருங்க. ஆகவே தான் எல்லாருமே அந்த மாதிரியின்படி வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். சோ we looked at the land. ஆகவே அந்த தேசத்தை பார்த்தோம். Last 2-3 weeks we have been talking about the land. கடந்த 2-3 வாரங்களாக அந்த தேசத்தை பத்தி தான் படிச்சிட்டு வரோம். This good land. இது நல்ல தேசம். Just sounds just like Garden of Eden. பாருங்க அது கதை பார்த்தா படிக்கும் போது ஏதேன் தோட்டத்து போலவே நமக்கு தெரியுது. Again and again he wants to take them back to that condition. திரும்ப திரும்ப அதே நிலைக்கு அவங்களை கொண்டு போக விரும்புகிறார். Now today I want to talk about the laws of the land. இன்னைக்கு தேசத்தினுடைய சட்டங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். Why we are going to look at the laws of the land? ஏன் தேசத்தின் பிரமாணங்கள் நாம் கவனிக்கணும்? The land is a land of prosperity. தேசம் வந்து செழிப்பின் தேசம். And once you understand that, you see that God is trying to take them back to the same condition as in the beginning. அத வெளியிட்டாலே போதும், தேவன் ஆதியிலிருந்து அதே பழைய நிலைக்கு அவங்களை கொண்டு போக விரும்புறார் என்பது நமக்கு விளங்கிடும். Now when you look at the laws of the land, you will again see the same thing that he wants to
not only take them back to the conditions of affluence found in Genesis chapter 1 and 2, but he also wants to bring laws that will help them retain that state of affluence forever. தேசத்துடைய சட்டங்களை கவனிக்கும் போது என்ன நமக்கு தெரிகிறது, ஆதியில ஏதேன் தோட்டத்தில் எப்பேற்பட்ட ஒரு நல்ல நிலைமையில அவளை வைத்தாரோ அதே நிலைமைக்கு இஸ்ரவேலரை கொண்டு போக விரும்புகிறார். ஆனா அதே நேரத்தில் அந்த நல்ல நிலைமையிலே தொடர்ந்து அவர்கள் வாழ்வதற்காக அதற்கேற்ற சட்ட திட்டங்களை தேவன் அவர்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். லேவியராகமம் 19 அதிகாரத்திலிருந்து பல வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். சட்டங்கள் என்று வரும்போது அடிப்படை ரெண்டு விதமான சட்டங்கள் இருக்கு. Now the laws given to the people of Israel before they went into the promised land are found in Leviticus. அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட சட்டங்கள் எல்லாம் லேவியர் ஆகமத்தில் இருக்கு. Mostly in Leviticus. முக்கவாசி லேவியர் ஆகமத்தில். But Leviticus is the people is the book that most people don't read. ஆனா லேவியர் ஆகமதா முக்கவாசி கிறிஸ்தவங்க வாசிக்கிறதே கிடையாது. They say oh that boring book. என்ன சொல்றாங்க, ஐயோ போர் அடிக்கும் அந்த புத்தகம் மாட்டாங்க. They're talking about killing an animal, shedding its blood and smearing the blood here there and putting it in the ear and here and there, you know. என்ன சொல்றாங்க, அந்த அதிகாரமா அங்க தான் மிருகத்தை கொல்ல சொல்றாரு, ரத்தம் எடுக்க ரத்தத்தை எடுத்து இங்க தெளிங்க அங்க தெளிங்க காதல தடவுங்க இவ்வளவு சொல்றாருன்றாங்க. ஒண்ணு வழங்க மாட்டேங்குதுன்றாங்க. We can't understand anything. ஒண்ணு வழங்க மாட்டது அதுல. Well, those are laws concerning worship. பாரு, இவையெல்லாம் ஆராதனைக்குரிய சட்டதிட்டங்கள். Why those laws concerning worship? ஏன் இவையெல்லாம் ஆராதனை குறித்த சட்டதிட்டங்களா இருக்கு? Because man has become a sinner, now worship has become complicated. பாருங்க, மனுஷன் இப்ப பாவி ஆயிட்டதனால அவனுடைய ஆராதனை கொஞ்சம் சிக்கலானதா மாறிடுச்சு. In the garden of Eden, in the cool of the day, God came there and man just walked with God and talked with God. ஏதேன் தோட்டத்திலே பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் அங்க வந்தார், தேவனோடு கூட மனுஷன் சஞ்சரித்தான், தேவன் அங்க உலாவினார். Now man is a sinner. இப்ப மனுஷன் பாவியா இருக்கான். He is driven out of the garden. தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார். He cannot enter into the presence of God. தேவனுடைய சமூகத்தில் திரும்ப அவனால் வர முடியாது. God who has pure eyes cannot even look upon sin, does not have anything to do with this sinful man. Sinner cannot approach God easily. Sutta kannanagi devan பாவத்தை நோக்கி பார்க்க கூடாத அந்த தேவன், அவரிடத்திலே பாவியுள்ள மனுஷன் ஒண்ணுமே பண்ண முடியாது அவரை அணுகுவதற்கு. Therefore things have become complicated. ஆவேதா எல்லாமே சிக்கலாயிருச்சு. Now if man has to come to worship God, then he must get rid of the sin problem first. இப்போ மனுஷன் தேவனை வரணும், அவரை ஆராதிக்கணும் சொன்னா முதலாவது அந்த பாவ பிரச்சனையை அகற்றப்பட வேணும். Now once the sin must be washed, cleansed or at least covered, which is what happened under the Old Testament with all the ordinances given in Leviticus. பாருங்க, பாவம் வந்து கழுவப்பட வேண்டும், சுத்திகரிக்கப்பட வேண்டும், அல்லது குறைந்தபட்சம் அது மூடப்பட வேண்டும். இந்த வெளிப்படுத்தல லேவி ராமத்தில் இருக்கிற சட்டதிட்டங்கள் அதை பற்றியதுதான். The shed blood covered their sin. இந்த சிந்தப்பட்ட ரத்தத்தோட பாவங்களை மூடினது. So they can come and stand before God. எதுக்காக தேவ சமூகத்தில் அவங்க வந்து நிற்க முடியாது. That is why all those sacrifices. ஆவேதா அத்தனை பலிமுறைகள். It all spoke about the cross and the shed blood and what it does for our redemption. அந்த பலிகள் எல்லாமே இயேசு கல்வாரி சிலுவை அவர் சிந்தின இரத்தம் அது நமக்காக என்ன செய்திருக்கிறது அதை சொல்லுகிற பலிகள். So this is not really boring section of the Bible. ஆகவே இது பைபிளே போர் அடிக்கிற ஒரு புக்னு கிடையாது. Some people can't even say Leviticus. சிலர்கள் லேவியர் ராகமன்ற வார்த்தை வாயில வராது. They say that book brother where all the blood is there, you know, I can't even say. அதை எப்படி சொல்லுவாங்க பிரதர், அந்த பலியில எல்லாம் வருது அந்த புத்தகம் பிரதர் அப்படினுவாங்க. பேர கூட என்னால வாயில வர மாட்டேங்குதுன்னு. That's the kind of book they think it is. விளைவிராகமத்தை அந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க. No, it's a very precious book describing our approach to God, that we can only come through Jesus Christ and the cross. That's the whole point of Leviticus. இந்த புத்தகம் ரொம்ப விலையேறப்பட்ட புத்தகம். ஏன் தேவனிடத்திலாம் வர வேண்டுமானால் இயேசுவின் மூலமாக தான் வர முடியும், வேறு வழியே கிடையாது என்பதை நமக்கு விளக்கி சொல்லுகிற ஒரு புத்தகம். Come only through the blood of Jesus that was shed. சிந்தப்பட்ட இயேசுவின் இரத்தத்தின் மூலமாக மட்டுமே வர முடியும் என்று சொல்லுகிறது. The book of Hebrews talks about it and says we have access by the blood to God. எபிரேயர்களும் அதை பற்றி என்ன சொல்லுகிறது, அவர் மூலமாய் தேவனிடத்தில் சேரும் சாக்கியமாக உண்டாயிருக்குன்னு சொல்லுது. Amen. Amen. So it's all about that. Those ordinances are not simple religious stuff. It's all meaningful stuff. ஆகவே அங்க இருக்கிற சட்டதிட்டங்கள் எல்லாம் ஏதோ சாதாரணமா அது மத சடங்குன்னு யோசிக்க கூடாது, அர்த்தமுள்ளவை. But there are one more type of laws given. ana the sattadittangalla innum oru vaga irukku paருங்க. One is the laws concerning worship and that's the first kind. One vandu aaradhanikuriya sattadittangal adha mudhal vagai.
And the second kind is laws concerning economic life. ரெண்டாவது வகை வந்து பொருளாதார வாழ்வை குறித்த சட்டதிட்டங்கள். You will be amazed how many laws God specifically and in detail gave concerning economic life to the people of Israel. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை குறித்து தேவன் எவ்வளவு சட்டங்களை கொடுத்திருக்கிறார், எவ்வளவு குறிப்பான சட்டங்களை கொடுத்திருக்கிறார்னு பார்க்கும்போது உங்களுக்கு வியப்பா இருக்கும். Amazing. ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. Because a lot of Christians, you know, as I was growing up, I was told that God doesn't have to do with anything with money and all this business. ஏனா நான் வளர்ந்து வந்தப்போ எத்தனை கிறிஸ்தவங்க சொல்வாங்க தேவன் வந்து இந்த பணம் பொருள் அதுக்கு அவருக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு வாங்க. No, he is about fasting and praying and then dying and going to heaven. உபவாசம் ஜெபம் அப்புறம் செத்து பரலோகம் போறது இதுல தான் அவருக்கு ஆர்வம். He is not interested in whether you bought a house or whether you had anything to eat today. நீங்க இன்னைக்கு எதை சாப்பிட்டீங்களா அல்லது வீடை வாங்க போறீங்களா இதெல்லாம் அவருக்கு ஆர்வமே கிடையாது. Not interested in whether your stomach is full or half full. உங்க வயிறு முழுசா இருந்தா பாதி நிறைஞ்சதா அத பத்தி அக்கறலாம் அவருக்கு கிடையாது. He is not interested in whether you slept in a good bed or on the floor or on the street. நீங்க தெருவுல தூங்குனீங்களா தரையில தூங்குனீங்களா நல்ல பெட்ல தூங்குனீங்களா அதெல்லாம் அவருக்கு ஒரு பொருட்டே கிடையாது. God is so spiritual, he is in the heavens. பாருங்க தேவன் வந்து எல்லா ஆவிக்குரிய காரியங்களை பத்தி பேசுறாரு. He has nothing to do with these material stuff. இந்த பொருள் சார்ந்த காரியங்களுக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. And I believed it for so many years. நான் எத்தனை வருஷமா அதை அப்படியே நம்பணும் பாருங்க. But in the book of Leviticus you find again and again God giving economic laws, laws concerning economic life and behavior. ஆன லேவியராம் புத்தகத்துல பார்க்கலாம் திரும்ப திரும்ப தேவன் பொருளாதார வாழ்க்கை எப்படி வாழப்பட வேண்டும் தேசத்தில் என்று அதற்கான சட்டதிட்டங்களை தர்றாரு. Amazing. ஆச்சரியமா இருக்கு. Those who believe that God has nothing to do with finances and material things, please read Leviticus. பணத்துக்கும் பொருளுக்கும் தேவனுக்கும் தொடர்பே இல்லைன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து லேவியராம் புத்தகத்தை வாசித்து பாருங்க. Leviticus is full of all the banking operations, financial operations, everything. தேவி ராமதுதா பேங்க் எப்படி நடத்தணும் இந்த ஃபைனான்ஸ் எல்லாம் எப்படி நடத்தணும் எல்லாம் இருக்கு விவரமா. Fully about economic life. முழுக்க முழுக்க அவருடைய பொருளாதார வாழ்வை பற்றி தான் இருக்கு. Why? Yeah. See, God talks about spiritual life and worship and so on, ordinances are given, and then he shifts to economic life and gives equal attention to it. பாருங்க தேவன் இந்த ஆராதனை முறைகள் பலி முறைமைகள் ஆவிக்குரிய வாழ்க்கை குறித்த காரியங்களாம் சொல்றார். அதன் பிறகு மக்களுடைய பொருளாதார வாழ்வு எப்படி இருக்குன்னு அதை பற்றியும் பேசுகிறார். People say spiritual is important, material is unimportant. மக்கள் என்ன சொல்றாங்க ஆவிக்குரிய வாழ்க்கை தான் முக்கியம் பொருள் சார்ந்த வாழ்வு முக்கியம் இல்லை. But God says spiritual and material are always two things that go together. தேவன் என்ன சொல்கிறார் ஆவிக்குரியும் காரியமும் சரி பொருளாதார காரியமும் சரி ரெண்டுமே சரிசமமா இருக்கணும். God made man in the image and likeness of God which is spiritual and made man as a material being with a material body. பாருங்க தேவன் மனுஷனை அவருடைய சாயல் ரூபத்துல உண்டாக்கினார் அது வந்து ஆவிக்குரிய தன்மை. ஆனா அவனே இந்த மண்ணை எடுத்து அதிலிருந்து அவன் சரீரத்தை உண்டாக்கினார் அது வந்து பொருள் சார்ந்த ஒரு காரியம். So to think that material is not important is foolishness. ஆகவே இந்த வஸ்து பொருட்கள் முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். Somebody came and said find a boy for my girl. ஒருத்தன் சொன்னாங்க என் பொண்ணுக்கு ஒரு பையனை பாருங்க அப்படி. What kind of boy? என்ன என்ன மாதிரி? I don't want nothing brother. He must be saved child of God. That's எனக்கு வேற ஒண்ணும் வேணாம் brother. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா இருக்கணும் நாங்க. That's good. Then what else? நல்லதா சரி அப்புறம் nothing else. ஒண்ணு வேற ஒண்ணும் வேணாம். This person thinks that marriage is only spiritual. இவருக்கு என்ன நினைப்புனா திருமணம் என்பது வெறும் ஒரு ஆவிக்குரிய காரியம். They are both going to get married and go get a house and just praise the Lord and fast and pray all day. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு வீட்டை வாடகை கேட்டு அங்க போய் இருந்துட்டு நாலு முழுக்க அல்லேலூயா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்னே சொல்லுங்க போறாங்க. And go to church and come back. கோயிலுக்கு போய் திரும்பி வீடு வந்து the Bible and pray. பைபிள வாசித்து ஜெபம் பண்ணுவாங்க. That's all there is. வாழ்க்கைனா அவ்வளவுதான் உங்களுக்கு. He saved, that's fine. ரட்சிக்கப்பட்டா அது போதும். I said lady are you sure do you want anything else? நான் அம்மாட்ட கேட்டேன் உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா சொல்லுங்க அப்படினு. I said nothing just must be saved boy. அவன் சொல்ல ஒண்ணும் வேணாங்க பையன் ரட்சிக்கப்பட்டிருந்தா போதும். I said you don't want him to have a job. அவனுக்கு வேலை வேணாமா அப்படினு கேட்டேன். You don't even want him to even be educated enough to have a job. அவன் ஒரு படிப்பு தேவ இல்லையா வேலை பெறக்கூடிய அளவுக்கு ஒரு படிப்பு அவனுக்கு தேவ இல்லையான்னு கேட்டேன். Do you not desire that he has the qualities to take care of a wife? ஒரு மனைவியே நல்லா கவனிச்சுக்கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட தன்மைகள் அவனுக்கு வேண்டாமா? See, marriage is not just spiritual, it is material also. திருமணம் என்பது வெறும் ஆவிக்குரிய காரியம் கிடையாது அது பொருள் சார்ந்த காரியம் கூட. You cannot go to the store and buy your groceries shouting 10 hallelujahs. கடைக்கு போயிட்டு 10 அல்லேலூயா போட்டு மளிகை சாமான்லாம் வாங்கிட முடியாது. அடிச்சு அனுப்புவாங்க. You get nothing for that. You may get kicked for that. அல்லேலூயா போட்டால் ஒன்றும் கிடைக்காது அடி தான் கிடைக்கும். When you go to the store, no hallelujahs, only rupees.
கடைக்கு போனா அல்லேலூயாலாம் அங்க செல்லாது, வெறும் பணம் தான் செல்லும். அல்லேலூயாலாம் அங்க கோயில்ல வச்சுக்கோமா, காசை கொடுத்துட்டு போ. இந்த அல்லேலூயாலாம் இங்கே கொண்டாந்து போடாது. மணி டாக்ஸ் தேர், அங்க பணம் தான் பேசும். ஸோ it's not just spiritual, it is material also. ஆவி பாருங்க, இது வெறும் ஆவிக்குரியது கிடையாது, பொருள் சார்ந்ததும் இருக்கு. இட்ஸ் மென்டல், இது மனதளவிலும் இமோஷனல், உணர்ச்சி ரீதியிலும். see, marriage is mental, emotional, physical. பாருங்க, தினம் என்பது சரீர பிரகாரமா, உணர்வு ரீதியா, உணர்ச்சி ரீதியா, இதெல்லாம் அதுல அடங்குது பாருங்க. and spiritual. பிறகு ஆவிக்குரியது அதுல அடங்குது. all aspects are there, and if you become so spiritual you get blinded to everything and say it's only spiritual, then you're wrong, you know. திருமணம்னா இது அத்தனை காரியங்களும் உள்ள அடங்கி இருக்கு, ஆனா நீங்க கண் குருடாக்கப்பட்ட ஒரு மனுஷன் போல திருமணம் என்பது வெறும் ஒரு ஆவிக்குரிய காரியம் நினைச்சீங்கன்னா அது சரிப்பட்டு வராது. many marriages don't work out because the boy is very spiritual but he is not in other ways in any way competent to be a husband. நிறைய திருமணங்கள் சரியில்லாம போகுது. காரணம் என்னன்னா, பையன் ரொம்ப ஆவிக்குரிய பையனா, பக்தி உள்ளவனா தான் இருக்கிறான், ஆனா மற்ற விஷயங்கள்ல எதுக்கும் தேராதவனா இருக்கிறான். ஜெபம் பண்ண சொன்னீங்கன்னா ஓகே, ஒரு நாளெல்லாம் பண்ணிருப்பான், ஆனா வேலைக்கு போக சொன்னா. See, I'm saying that it's not like what some people present it. ஏதன சொல்றனா, சில பேர் திருமணம்னா இப்படி தான் காட்றாங்கள, அந்த மாதிரிலாம் கிடையாது திருமணம். You see, we believe things that are not real and that are not practical. அதாவது யதார்த்தம் இல்லாத, நடைமுறைக்கு ஒத்து வராத, அந்த மாதிரிலாம் நாம யோசிக்கிறோம் பாருங்க. So God gives economic laws. ஆகவே தேவன் பொருளாதார சட்டங்களை கொடுக்கிறார். Concerning economic life. பொருளாதார வாழ்க்கை குறித்த சட்டங்கள். Then economic life must be very important. அப்படி சொன்னா அப்ப பொருளாதார வாழ்வு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. Why does he give these economic laws? ஏன் இந்த பொருளாதார சட்டங்களை கொடுக்கிறார்? Why? Because he is going to take them to a land flowing with milk and honey, a vast and a good land where they will eat to the full and be satisfied. ஏன்னா தேவன் அவர்களை நலமும் விசாலமான பாலும் தேனும் ஓடுகிற அப்பேற்பட்ட ஒரு இடத்துக்கு கொண்டு போக போகிறார். அவங்க புசித்து திருப்தியா இருக்க போகிறார்கள். But these laws are given so that they can keep it going like that and retain that blessing and live in that state of blessing always. ஏன் இந்த சட்டங்கள் அப்படிப்பட்ட மக்களுக்குன்னா, இந்த சட்டங்களின் மூலமாக தான் தொடர்ந்து அவங்க அதே பொருளாதார செழிப்பான நிலையிலே வாழ வேண்டும் என்பதற்காக. Otherwise if you take them and leave them there, you know, they will lose it in a few minutes. பாருங்க, இல்லடி இந்த சட்ட திட்டங்கள இல்லாம கொண்டு போய் அந்த தேசத்துல விட்டீங்கனா சில கொஞ்ச நேரத்துல தான் எழுந்துருவாங்க. Now when the first generation of Israel didn't go into the promised land. பாருங்க, முதல் தலைமுறைக்கு இஸ்ரவேலர் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ள போகல. Some people read that and say, well, God is almighty, brother, he could have just picked them and dropped them there. சில பேர் அத வாசிச்சு சொல்லாங்க, கர்த்தர் சர்வ வல்லவராச்சு இல்ல, அவளை அப்படியே தூக்கி போய் குண்டு கட்ட உள்ள போட்டுக்கலாம். தூக்கி போய் தொப்புன்னு போட்டுருக்க வேணாமான்ல, அவன் உரண்டு பிடிச்சானா என்ன பண்றது, அவன் முட்டாளு, கூட்டு போய் உள்ள விட்டுற வேண்டியதானே, பாலும் தேன்ல மதக்குன்னு. God can do it. தேவனால அது செய்ய முடியும். He can just with one finger just take them and drop them there. ஒத்த விரலால எல்லாம் தூக்கி அங்க போட்டுக்க முடியும் அவரால. But in no time they will be back in Egypt. ஆனா கண்ணு மூடி தரகு தூளியும் மறுபடியும் எகிப்துக்கு வந்திருப்பாங்க. Because they were always talking about we'll go back to Egypt. ஏன்னா அவங்க பேச்செல்லாம் எப்போ எப்படி இருக்கு, திரும்ப எகிப்துக்கு போயிடலாம். There we had the good masala and the garlic and nice food and all that even though we were slaves. அங்க நாம அடிமையா இருந்தாலும் வெள்ளரிக்கா, வெள்ளை பூண்டு, மசாலா இதெல்லாம் நிறைய இருந்ததே அப்படின்னு அதான் பேச்சாங்க. கஞ்சி குடித்தாலும் குடிச்சாலும் சட்னி நல்லா இருந்ததுங்க. That's the whole point, you see. If he dropped them there, he would have come back. பாருங்க, அங்க கொண்டு போய் ஆண்டவர் இறக்கி விட்டிருந்தா திரும்பி வந்துருப்பான். Such a mentality. அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்கம் அவனுக்கு. So he's now taking them into the promised land, and if he doesn't teach them these economic laws of economic life, they will lose it. They will lose the blessing and soon will be walking in poverty and nothingness. அவர் இப்போ ஒரு வளமான தேசத்துல அவங்களை கொண்டு போய் விட போகிறார். அந்த தேசத்துல வாழ்வதற்கு தேவையான பொருளாதார சட்டதிட்டங்களை கொடுக்கலன்னு சொன்னா சீக்கிரத்துல எல்லாத்தையும் எழுந்துட்டு ஒண்ணுமில்லாம இருப்பான் ஓட்டாண்டி. That is why these economic laws. ஆகவே தான் அந்த பொருளாதார சட்டதிட்டங்கள். Now all these economic laws have one particular line that God mentions again and again.
இந்த எல்லா பொருளாதார சட்ட திட்டங்களிலும் தேவன் திரும்ப திரும்ப ஒரு வரியை வலியுறுத்துறாரு பாருங்க. That is found in so many places in the Bible. பல இடங்களில் நீங்க வாசிக்கலாம். In Deuteronomy 5:6 you find it. உபாகமம் 5:6 ல அத பார்க்கலாம். Exodus 22. யாத்திராகமம் 20:2 ல நீங்க அத பார்க்கலாம். And many other places. இன்னும் பல இடங்களில் அத பார்க்கலாம். This is a line that is recited again and again in the Israelite worship. இஸ்ரவேலுடைய ஆராதனையில இந்த வரி தான் திரும்ப திரும்ப வருகிறது. And when God gave the economic laws, every time he gave a law, he said this line also. பாருங்க, தேவன் இந்த பொருளாதார சட்டத்திட்டங்களை உங்களுக்கு கொடுத்தார் இல்லையா? ஒவ்வொரு முறை இதை கொடுக்கும் போது இந்த வரியும் சேர்த்துக்கிறார் அதோட. You know what that line is? அந்த வரி என்ன தெரியுமா? For I am the Lord your God who brought you out of Egypt. உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. I'm quoting from Deuteronomy 5:6. உபாகமம் 5:6 ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். But it's the same thing is found everywhere. ஆனா இதே காரியம் எல்லா இடத்துலயும் இருக்கு. Now I'm going to read the economic laws. Every time he gives a law, he says, he gives the law and then he says, I am the God who brought you out of the house of slavery Egypt. பாருங்க, இப்போ அந்த வசனங்களை பொருளாதார சட்டத்திட்டங்களுக்குரிய வசனங்களை கொடுக்க போறேன். அத கொடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் இதே தான் சொல்றாரு. உன்னை அடிமைத்தனை வீடாக எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. Sometimes he quotes partially just saying I am the Lord your God. சில நேரத்துல வந்து உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னு பாதி தான் சொல்றாரு. Abbreviated. அது சுருக்கமா சொல்றாரு. But people know what he is saying. ஆனா அவர் பாதி சொன்னாலும் என்ன சொல்ல வரானோ ஜனங்களுக்கு தெரியும். Because this is a line that was always told in their worship. ஏனா இந்த வரி தான் ஆராதனையிலே எப்பொழுதும் சொல்லப்பட்ட ஒன்று. So even when God said I am the Lord your God and stopped with that, they understood that he means to say that he is the Lord our God that brought us out of the house of slavery the Egypt. ஆகவே உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னு கர்த்தர் பாதி சொன்னா கூட ஜனங்களுக்கு அது எப்படி விளங்கச்சு? உன்னை அடிமைத்தனை வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானேன்னு அப்படி தான் விளங்கச்சு. Now notice this. இப்போ இத கவனிங்க. In Leviticus 19. லேவியராகமம் 19 அதிகாரம். Have you found Leviticus? That is the cleanest section of the Bible. பைபிள் ரொம்ப சுத்தமான பகுதிகள் கொண்ட ஒரு பேஜஸ் கொண்ட ஒரு Leviticus 19. லேவியராகமம் 19. Let me read to you some of the verses. சில வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்க. Verse 9 and 10. 9 10 வசனங்கள். When you reap the harvest of your land, you shall not wholly reap the corners of your field, nor shall you gather the gleanings of your harvest. நீங்கள் தேசத்தின் பயிரை அறுக்கும்போது உங்கள் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை தீர அறுக்காமலும் சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும். And you shall not glean your vineyard, nor shall you gather every grape of your vineyard. You shall leave them for the poor and the stranger. I am the Lord your God. உன் திராட்சை தோட்டத்திலே பின்னறுப்பை அறுக்காமலும் அதில் சிந்தி கிடக்கிற பழங்களை பொறுக்காமலும் அவைகளை எளியவனுக்கும் பரதேசிக்கும் விட்டு விடுவாயாக. உங்கள் தேவனாகிய நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். What he is saying is that when you reap a harvest, you should not have your fields harvested to the margins. அது என்ன சொல்றாரு? அறுவடை செய்யும் போது ஓரத்துல கிடக்கிறதெல்லாம் சேர்த்து அறுத்துறாதீங்க. You must leave some grain and fruit around the edges for the poor and the sojourner. அதாவது வயலின் ஓரத்துல அங்க வந்து கொஞ்சம் அறுக்காம விட்டுடுங்க. ஏன்னா தேசத்துல அந்நியன் பரதேசிக்கு அது உதவும். Because he knows how people are. ஏனா ஜனங்கள் எப்படி இருக்காங்க. They don't want to even only one fruit out there. ஒரு பழத்தை கூட விட கூடாதுன்னு பாப்பாங்க. எவனுக்கு ஒன்னு இய கூடாது. So they'll shave the whole thing. They'll empty the whole tree. ஆகவே மரத்துல ஒரு பழம் கூட விட்டு வைக்காம எல்லாத்தையும் அறுத்துறது. God says don't do that. தேவன் சொல்றார் அப்படி செய்யாதீங்க. Purposely deliberately leave some there. பாருங்க, வேணும்னே சில காரியங்களை அறுக்காம விட்டுடுங்கன்றாரு. Why? Yeah. Maybe a widow will come in hunger and she can also enjoy the same fruit that you are enjoying it at your table. ஒருவேளை ஒரு விதவை ரொம்ப பசியோடு கூட வருவா. நீ அனுபவிக்கிற அதே பழத்தை அவளும் கொஞ்சம் பறிச்சு சாப்பிடலாம் இல்ல. Maybe an orphan will come, a fatherless child will come and he may take some. அல்லது ஒருவேளை அப்பா அம்மா இல்லாத ஒரு பிள்ளை வரலாம். அந்த பிள்ளை அதை பறிச்சு சாப்பிடலாம். You know, maybe some of the grapes fall to the ground. Don't take it because these children may want it. சில திராட்சைகள் ஒருவேளை தரையில் விழும். அதை எடுக்காதீங்க. பிள்ளைகள் அதை எடுத்து சாப்பிட்டு போகும். Maybe a sojourner, a man who passes by in traveling, is hungry and he may find something to eat. ஒருவேளை வழிபோக்கன் அந்த வழியா கடந்து போகிறான். அவனுக்கு பசி இருக்கலாம். அவன் அதை கண்டு எடுத்து சாப்பிடலாம். What a kind God. என்ன ஒரு தயவுள்ள தேவன். He realizes there are some people through some circumstances have become poor. அதாவது அவங்க எல்லாம் தெரியும்
சில நேரங்களில் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் ஏழைகள் ஆயிடுறாங்க. You know, people can become poor by so many circumstances. தெரியுமா உங்களுக்கு பல சூழ்நிலைகளால் மக்கள் ஏழைகளாக முடியும். Maybe a sudden sickness comes and strikes and they end up spending everything they have on the sickness. பாருங்க திடீர்னு ஏதாவது ஒரு வியாதி வந்து அவங்களை தாக்கும் போது வியாதி நிமித்தமா இருக்கிறதெல்லாம் இழந்துருவாங்க. Or maybe somebody has cheated them and robbed them of everything. அல்லது யாரோ அவங்களை ஏமாத்தி அவங்ககிட்ட சில காரியங்களை திருடிடலாம். Maybe they made the wrong some wrong decisions and because of that they may become poor. சில தவறான தீர்மானங்களை எடுத்து அதனால ஒண்ணு இல்லாம போயிடலாம். So many ways people can become poor. இப்படி பல விதங்களிலே மக்கள் ஏழைகளாக முடியும். That is why there are poor there in the world. ஆவே இந்த உலகத்திலே ஏழைகள் இருக்காங்க. And God realizes this is a bad world and people are made poor. You know, very fast many times. பாருங்க இது வந்து ஒரு மோசமான உலகம் மக்கள் ரொம்ப சீக்கிரமா வேகமா ஏழைகளாக முடியும்னு கர்த்தருக்கு தெரியும். Even in the promised land where the milk and honey is flowing, there also it's for possible for people to become poor. ஆவே பாருங்க அந்த செழிப்பான பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கூட மக்கள் ஏழைகளாக கூடிய ஒரு சாத்தியம் இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். So God provides a cushion. ஆகவே தேவன் அவங்களுக்குன்னு ஒரு protection or பாதுகாப்பு அமைப்பை ஏற்படுத்துறார். So that they don't get destroyed. அவங்க அதனால அவங்க அழிந்து போக கூடாத அந்த அமைப்பு. So that they don't stay at the bottom of the prosperity ladder. இந்த செழிப்பினும் ஏனிலே கடை நிலையிலே தொடர்ந்து அவங்க இருக்க கூடாது என்பதற்காக. So that they are not at the bottom, that they are also somehow brought to the top. அவங்க ஏனிலே கீழே இல்லாம அவர்களும் உயரத்துல வரும்படியாக அப்படி செய்தார். So that is why God has designed these laws. ஆகவே இதனால தான் பாருங்க கர்த்தர் இந்த சட்டங்கள் எல்லாம் இப்படி ஏற்படுத்தி இருக்கார். Why the laws? God is taking them to the same conditions of affluence as there was in the Genesis chapter 1 and 2. ஆதியம் முதல் ரெண்டு அதிகாரங்களிலே எப்பேற்பட்ட ஒரு செல்வ செழிப்பு இருந்ததோ அதே பழைய நிலைக்கு கர்த்தர் அவங்களை கொண்டு போறாரு. He doesn't want anyone to be left behind. யாருமே பின்தங்க கூடாதுன்னு விரும்புகிறார். He wants everybody to enjoy the abundance and delight in it. Ellarume adanude yeralam dharalathai anubhavikkanum nu virumbarare. So even the widows and the orphans and the poor by so many circumstances must be able to enjoy the delight and have delight in the God in God's provision. Aave paarenga devan kodukkira indha kaariyangalai yeeligal anadhaigal vidhavigal pondra ippadippatta makkalum kuda petru anubhavikkanum kathar virumbarar. That is why he gives this laws. Aave da indha satta thittangalai kodukkirar. He says, I'm going to take you to the promised land. சொல்றாரு வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்கு உங்களை கொண்டு போக போறேன். Going to do very well. நீங்க அங்க நல்லா இருப்பீங்க. But there are going to be some unfortunate people. ஆனா சில துரதிருஷ்டவசமான ஆட்கள் இருப்பாங்க அங்க. But remember, you know, you treat them well. ஆனா அவர்களை நன்றாய் நடத்த மறக்காதீர்கள். Have them in mind when you enjoy prosperity. செழிப்பை நீங்க அனுபவிக்கும் போது அவங்கள கொஞ்சம் நினைச்சு பாருங்கன்றாரு. So that they also may enjoy the abundance of God. அப்பதான் அவர்களும் தேவனுடைய அளவற்ற ஆசீர்வாதத்தை அனுபவிக்க முடியும். That is the idea behind it. அதுதான் அதுக்கு சட்டத்திட்டங்களுக்கு பின்னால இருக்கிற எண்ணம். This is why the whole law, economic laws were given. இதனால தான் அந்த சட்டத்திட்டங்கள் பொருளாதார சட்டத்திட்டங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டது. Now look at chapter 23 verse 22. ஓ 23:22 கவனிங்க. The same Leviticus 23:22. லேவியராகமம் 23:22. When you reap the harvest of your land, you shall not wholly reap the corners of your field when you reap, nor shall you gather any gleaning from your harvest, you shall leave them for the poor and for the stranger, for I am the Lord your God. உங்கள் தேசத்தின் வெள்ளாண்மை நீங்கள் அறுக்கையில் வயலின் ஓரத்தில் இருக்கிறதை முற்றிலும் அறுக்காமலும் சிந்தி கிடக்கிற கதிர்களை பொறுக்காமலும் எளியவனுக்கும் பரதேசிகளுக்கும் அவைகளை விட்டுவிட வேண்டும். நான் உங்கள் தேவனாய கர்த்தர் என்று சொல் என்றார். Again, see, did you notice that when we read 9 and 10 verses in chapter 19, after the law was given, it said, remember, I am the Lord your God. கவனிச்சிங்களா 19 அதிகாரம் 9:10 வாசித்த பிறகு அங்கே சட்டத்தை கொடுத்த பிறகு நான் உங்கள் தேவனாயே கர்த்தர்னு சொல்றாரு. People when they hear it, they know that he means to say, I'm the Lord your God that brought you out of Egypt. அது கேக்குற ஜனங்களுக்கு அது எப்படி இருக்கும்? உங்கள் அடிமைத்தனை வீடாகிய எகிப்தில் இருந்து உங்களை புறப்பனப்படினா உங்கள் தேவனாயே கர்த்தர் நானே தான் கேக்கும். Here he only gives it partially, but many places he will give it fully. We will read that also. பாருங்க இங்கேயும் பாதி தான் சொல்றாரு நான் உங்கள் தேவனாயே கர்த்தர். ஆனா பல இடங்கள்ல அது முழுசா சொல்வார். Chapter 23 after giving the same law, again he says, I am the Lord your God. பாருங்க 23 அதிகாரத்துல அந்த சட்டங்களை கொடுத்த பிறகு மறுபடியும் சொல்றாரு நான் உங்கள் தேவனாயே கர்த்தர். What is the meaning of this line? இந்த வரிக்கு அர்த்தம் என்ன? I am the Lord your God who brought you out of Egypt. உங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்றாரு. அது என்ன அர்த்தம்? Why is he saying it again and again? ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்றாரு? What is the meaning of that? அதுக்கு என்னதான் அர்த்தம்? The meaning is like this. அர்த்தம் அதுக்கு என்னன்னா, God says my laws reflect who I am. அதாவது என்னுடைய சட்டதிட்டங்கள் நான் யார் என்பதை வெளிப்படுத்துகிறது. I am a God
who has mercy and compassion. Naan irakkamum manadurukkum konda devan. When you were a slave and you cried out in the pain and the suffering in the midst of slavery, I heard your cry and came down and delivered you. நீங்கள் அடிமையில இருந்த போது அந்த வேதனையின் கூக்குரலை நான் கேட்டேன். உங்கள் கதறலை கேட்டு இறங்கி வந்து உங்களை காப்பாத்தனேன். Why? Yeah. Because I do not want anybody to be oppressed. ஏனா யாரும் ஒடுக்கப்படுவது எனக்கு விருப்பம் அல்ல. You were oppressed and you cried and I heard and I came. நீங்க ஒடுக்கப்பட்டீங்க, கதறனீங்க, சத்தத்தை கேட்டு நான் இறங்கினேன். A super power, number one powerful man in the world, Pharaoh of Egypt, was suppressing you. யார் உங்களை ஒடுக்கினது? உலகத்தின் வல்லரசு, நம்பர் ஒன் ராஜா பார்வோன், அவன்தான் உங்களை ஒடுக்கினான். You can't just walk away from him. சும்மா அவங்கிட்ட இருந்து அப்படியே வெளியே வந்துட முடியாது. People were in chains. மக்கள் சங்கிலியால கட்டப்பட்டிருந்தாங்க. You can't run away from the country. நாட்டை விட்டு ஓடி போக முடியாது. He has horses, chariots and soldiers. அவங்கிட்ட ரதங்கள், குதிரைகள், வீரர்கள் இருந்தாங்க. And spears and weapons. ஈட்டிகளும் அம்புகளும் ஆயுதங்களும் இருந்தது. These people were poor slaves. இவங்க எல்லாம் ஏழைகள், அடிமைகள். You can't get away. அங்க இருந்து தப்பிக்க முடியாது. And nobody on earth is powerful enough to go deal with Pharaoh and deliver these people out of their hand. பார்வோனை போய் நேர்ல பார்த்து இந்த ஜனங்களை வெளியேற்ற கூடிய அளவுக்கு வல்லமை படைத்தவர் யாரும் உலகத்துல போய் இல்ல. So God is God who is greater than Pharaoh came down. ஆகவே பார்வோனை விட பெரியவர் தேவன், அவர் இறங்கி வந்தார். He said, I came down. அவர் சொன்னார், நான் இறங்கி வந்தேன். I heard your cry. உன்னுடைய கூக்குரலை கேட்டேன். And I delivered you with a mighty arm. பலத்த கையினால உன்னை விடுவித்தேன். Brought you out. உன்னை வெளியே கொண்டு வந்தேன். I showed the super power. There is another power that is even more super than their power. சூப்பர் பவருக்கு என்ன காண்பித்தேன்? இந்த பவரை விட பெரிய பவர் இருக்குன்னு காண்பிச்சேன். I brought you out. உன்னை வெளியே கொண்டு வந்தேன். Why? Because I detest slavery. I detest oppression. ஏனா? I detest unfair practices and unjust treatment. அடிமைத்தனம், மக்களை ஒடுக்குவது, அநீதி, அநியாயம், இதையெல்லாம் நான் வெறுக்கிறேன் என்று கர்த்தர் சொன்னார். That's the Lord. அதுதான் கர்த்தர். I am the Lord God who brought you out of Egypt. உன்னை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தவன் தேவனாகிய கர்த்தர் நானே. Why does he talk about how he brought them out? ஏன் அவங்களை எப்படி வெளியே கொண்டு வந்தார்னு அதை பேசுறாரு. He says that because he wants them to remember that God doesn't like this unfair treatment and oppression. ஏன் அதை திரும்ப திரும்ப சொல்றார்னா, தேவன் இந்த அநியாயமாய் அநீதியை மக்கள் நடத்தப்படுவது அவருக்கு விருப்பம் இல்லை என்பதை காண்பிக்க முடியும் அப்படி சொல்றார். Why does he tell them when he's giving an economic law for the promised land? வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துல எப்படி இருக்கணும்னு பொருளாதார சட்டம் கொடுக்கறாரு. அத கொடுக்கும்போது ஏன் இதை சொல்றாரு? You know why he tells them? ஏன் சொல்றாரு தெரியுமா? He says, you know what I feel like oppression. You know what my attitude towards oppression is and how I hate it. You never become the oppressor. When you deal with the economics of life, never oppress, never put down, never crush somebody, some other human being, never do that. ஒடுக்குதலை பற்றி, பொருளாதார ரீதியில் ஒரு மனுஷன் ஒடுக்கப்படுவதை பற்றி என்னுடைய மனநிலை எப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே தான் எகிப்தின் அடிமைத்தனத்தை வந்து அந்த ஒடுக்கத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கினேன். ஆகவே நீங்க நல்லா இருக்கும்போது ஒருவனையும் அப்படி ஒடுக்காதீங்க என்றாரு. I don't oppress and I don't like oppression. நான் ஒடுக்குவதும் கிடையாது, ஒடுக்கப்படுவதும் எனக்கு பிடிக்காது. You be like that. ஆகவே நீங்களும் அப்படியே இருங்கன்றார். You stay away from oppressing. மக்களை ஒடுக்குறதுல இருந்து விலகி இருங்க. Not only does God does not like oppression. ஒடுக்குவது கர்த்தருக்கு பிடிக்காது என்பது மட்டுமல்ல. He is a God who gets in a situation of oppression and when he puts his touch in that situation, there is an ennobling effect. There is a lifting effect. There is a changing effect where he takes the oppressed one and delivers him and liberates him and sets him free to become and to be what God wants him to be. தேவன் ஒடுக்குதலை வெறுக்கிற தேவன் மட்டுமல்ல, ஒடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே தேவன் தலையிடும் போது என்ன ஆகிறது? அவனை அந்த ஒடுக்கத்திலிருந்து விடுதலை ஆக்கி அவனை உயர்த்தி மேன்மையான ஒரு நிலைக்கு அவனை கொண்டு வந்து விடுகிறார். He says, not only should you not oppress, but you should also give a redeeming touch in those situations. Your economic law and your economic behavior should be such that you lift people, help people come up, and you bless people by your actions. என்ன சொல்ல பாருங்க, ஒடுக்காமல் இருக்கிறது மட்டுமல்ல, நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியத்தின் மூலமா, அதாவது அந்த ஏழை எளியவர்களை கை தூக்கி விடுவதன் மூலமாக, அவங்களை ஆசீர்வதிக்கிறதன் மூலமாக அவங்களுடைய நிலைமையில ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுடைய பொருளாதார நடக்கை பிஹேவியர் எப்படி இருக்கணும்? தூக்குகிறதா இருக்கணும் மனுஷனை, ஒடுக்குகிறதா நசுக்கிறதா இருக்கக்கூடாது, விடுவிக்கிறதா இருக்கணும். இட் மஸ்ட் லிபரேட், இட் மஸ்ட் லிஃப்ட், இட் மஸ்ட் செட் ஹிம் ஃப்ரீ
free to be what God has called him to be. தேவன் மனுஷனை எப்படி இருக்கும்படி அழைத்தாரோ அப்படி அவன் வாழும்படி அந்த நிலைமைக்கு அவனை தூக்கி விடக்கூடியதா இருக்கணும். That is the meaning of those words, I am the Lord your God who brought you out of the house of slavery, the land of Egypt. உன்னை எகிப்தின் அடிமைத்தன வீட்டிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்த உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்றாரே, அதுக்கு அர்த்தம் இதுதான். That's why he mentions that every time. ஆவேதான் ஒவ்வொரு முறையும் திரும்ப திரும்ப அதை சொல்றாரு. This is the basis of your economic life and economic attitude and behavior, he says. உங்களுடைய பொருளாதார வாழ்வு, நீங்கள் பொருளாதார ரீதியா எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுக்கு அடிப்படையே தான்றாரு. Not only do you not oppress but you also lift people. அது மக்களை ஒடுக்காதிருக்கிறது ஒரு பக்கம், அதே நேரத்துல மக்களை தூக்கி விடவும் செய்யும். Because you are the children of this God. ஏனென்றால் இந்த தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள். When God looked at the earth in the beginning, தேவன் ஆரம்பத்தில் இந்த பூமியை பார்த்தபோது, the earth was chaotic, empty and darkness. பூமி எப்படி இருந்தது? ஒழுங்கின்மையா, வெறுமையா, இருளா இருந்தது. The things of the earth were not existing meaningfully and purposefully and fruitfully. அதாவது பூமியில பூமியும் அது இருந்த அதிலிருந்து அந்த பொருட்களும் ஏதோ ஒரு ஒரு நோக்கத்தோடு ஒரு அர்த்தத்தோடு கூட இருந்ததா தெரியல. Looks like they are there but there's nothing was happening. அது எல்லாம் இருக்குது ஆனா அதனால ஒண்ணும் நடக்கிற மாதிரி தெரியல. Chaos, emptiness and darkness was there. ஒழுங்கின்மை, வெறுமை, இருள் இதா இருந்தது. God comes in there. தேவன் அங்கே வருகிறார். He does not like that situation. இந்த சூழ்நிலை அவருக்கு பிடிக்கல. He gets in there and he says, I'm going to change it. அவர் அங்க வந்து சொல்கிறார், இதையெல்லாம் நான் மாற்ற போகிறேன். So he says, let there be light, let there be this, let there be that and so on. அவர் தான் சொல்றார், வெளிச்சம் உண்டாகடவது, இது உண்டாகடவது, அது உண்டாகடவது. And makes everything function so well. எல்லாமே மிகவும் நன்றாய் செயல்படும்படி செய்கிறார். So that everything by his action, by his creative action, everything that he created turns into a fruitful, blessed a thing that works in harmony with one another, have a meaningful existence. ஆகவே தான் பாருங்க, அவர் உண்டாக்கின எல்லாமே அவ்வளவு நன்றாய் ஆசீர்வாதமாய் ஒன்றோடு ஒன்று இசைவாய் இணைந்து செயல்படுவது மட்டுமல்ல, அர்த்தமுள்ளதாய் ஆசீர்வாதமுள்ளதாய் இருக்கு. He sets all the created beings free, liberates them to be and to become and to function as what they should function and what they are created for. தம்முடைய எல்லா படைப்புகளையும் விடுதலையாக்குறார். விடுதலையாக்குறார்னா என்ன? அவைகளெல்லாம் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயலாற்றும்படியாக அவளை விடுவிக்கிறார். Creation and everything in creation found their liberation through God. தேவன் மூலமாக தான் தேவனுடைய படைப்பு அனைத்துமே ஒரு விடுதலையை பெற்று அனுபவித்தது. God's touch brought liberating effect. தேவன் அங்கே தலையிட்ட போது ஒரு விடுதலை ஏற்பட்டது. Our touch in this world must bring a liberating effect. இந்த உலகத்தின் காரியங்களிலே நாம் ஒன்றை செய்யும் போது, நாம் தலையிடும் போது அங்க ஒரு விடுதலை ஏற்பட வேண்டும். If you have a company and you have people working under you, you must have a liberating effect, helping people to discover their talents, use their talents, excel in their talents and rise up and become men and women who can freely express their talents and become and be what they are called. உங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்கா, அதுல நிறைய பேர் வேலை செய்றாங்களா, அப்ப அங்க வேலை செய்றவங்க எப்படி இருக்கணும், அவர்கள் மேலே எழும்பணும், தங்களுக்குள்ளே இருக்கிற அந்த படைப்பு திறனை, ஆற்றல்களை, திறமைகளை வெளிப்படுத்தி அதன் மூலமா பெரிய நிலையை அடையக்கூடிய அப்படிப்பட்ட விதத்தில் அவங்களை கொண்டு வரணும். உங்கள்கிட்ட வந்ததுனால அவங்க உருப்படணும். Just because they came to you, they must shine. உங்ககிட்ட வந்ததனாலே அவங்க உருப்படணும். Because they came to you, they must be glad that they came to you and that you made it possible for them to discover themselves and their abilities and use it in the best way and live a meaningful life. உங்ககிட்ட வேலை செய்யறதால அவங்க சந்தோஷப்படணும். ஏன்னா அவருடைய தாளந்துகள், திறமைகள்லாம் அவங்க கண்டுபிடிக்க சிறந்த விதத்தில் அதெல்லாம் வெளிக்கொண்டு வர நீங்க உதவி செஞ்சீங்களா, அதுக்காக. Sometimes the exact opposite is happening in this world. பாருங்க, இந்த உலகத்துல சில நேரத்துல நேர் எதிரா நடக்குது. பாருங்க, கம்பெனி ஆரம்பிச்சு வேலை ஆளையும் வச்சு அவனை எப்படி நசுக்கலான்றதான் இவன் பிளானு. நைட் எல்லாம் how to oppress him, அவனை எப்படி ஒடுக்கலாம், what kind of problem can I give, வேலை செய்யணுக்கு என்னெல்லாம் தொல்லை கொடுக்கலாம், how can I make it very difficult for him, எப்படி வாழ்க்கைய அவனை கஷ்டமாக்கலாம். I am the boss, I am having dominion, you know. Na naan tham boss, naan dhaan aalugiraven. So I am going to show him what I can do. Aagave na enna seiya mudiyum kaatran paarenna. Without my salary he can't do it. Yeah, sambal naan kodukra sambal ellam avanal mudiyadhu. So I am going to oppress him. Aagave avana odukka poren. It looks like sometimes they only
care to oppress them and keep them down and never help them to really shine. சில நேரங்களில் பார்க்கும்போது எப்படி இருக்கு, அவளை நசுக்கி ஒடுக்கி அப்படியே கீழே வச்சிருக்காங்க. அவங்க வந்து பிரகாசிக்க மேலே வர இடம் கொடுக்கறதே கிடையாது. They don't care about them. அவங்கள பற்றி ஒரு அக்கறையே கிடையாது. No ennobling effect. அவர்களை நல்ல நிலைக்கு, மேன்மையான நிலைக்கு கொண்டு வரக்கூடிய உதவும் தன்மை அங்க இல்ல. That means you are not a good boss. அப்படினா நீங்க ஒரு நல்ல பாஸே கிடையாது. You are not exercising dominion like what God said. தேவன் ஆளக்கடவர்னு சொன்னாரே, அது மாதிரி நீங்க ஆளலன்னு அர்த்தம். நீங்க தப்பான விதத்தில் ஆண்டுட்டு இருக்கீங்க. சில வீடுகள் ஆளறாங்க பத்தியா, நான் தான் கணவன், நான் சொல்லுவேன், நீ கேள், நீ அடிமை, நான் ராஜா, நான் பேசுவேன், வாயை மூடிக்கொள், இவ்வளவுதான் பிலாசபி. That is not the right dominion. அதல்ல சரியான விதத்தில் ஆளுவது. The dominion that God showed is that he used these words to create the world and put them to work in a harmonious way so that everything in the creation had meaning, purpose and found, they find its their glory. தேவன் அவருடைய ஆளுகை எப்படி காண்பித்தார், வார்த்தையின் மூலமா அதை வெளிப்படுத்தினார் பாருங்க. உண்டாக்குன எல்லாவற்றையும் அவருடைய என்ன நோக்கத்துக்காக, என்ன அர்த்தத்தோடு கூட, எவ்வளவு இணக்கமாய் செயல்பட வேண்டும் என்பதற்காக உண்டாக்கினாரோ அந்த நிலைமைக்கு அவரை கொண்டு வந்து விட்டார். ஹலோ, ஆர் யூ தேர்? ஹலோ, இருக்கீங்களா? எல்லாம் ரொம்ப சைலண்டா இருக்கிறீங்க. That's what we are called to do. அதை செய்ய தான் நாம் அழைக்கப்பட்டோம். That's why when he says don't leave your tree completely shaved and not even one fruit left, there are other people that want it, leave it there. I am the Lord your God that brought you out of Egypt. அவேதா மரத்தில் இருக்கிற எல்லா பழத்தையும் பறிச்சிடாதீங்க, அண்ணியனுக்காக ஏழைக்காக விட்டு வைங்கன்னு சொல்றாரு. அந்த நேரத்தில் அடிமைத்தனை வீட்டிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வந்த உன் தேவனாகி கர்த்தர் நானே, அதுக்கு தாங்க சொல்றேன். In other words, he is saying, I lifted you from where you are, now you lift others from where they are. எதுக்கு அப்படி சொல்றாரு, நீ இருந்த அந்த நிலையிலிருந்து நான் தான் உன்னை தூக்கி எடுத்தேன், இப்ப அதே போல நீ மற்றவர்களை அந்த ஏழை எளிய நிலையிலிருந்து தூக்கி எடுத்த. Your economic practices have an ennobling effect. உன்னுடைய பொருளாதார நடவடிக்கைகள் மற்றவர்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கட்டும். Right? சரியா? Leviticus 19 again 33. மறுபடியும் லேவியராகமம் 19:33 க்கு போவோம். 33 and 34. 33, 34. If a stranger dwells with you in your land, you shall not mistreat him. யாதொரு அந்நியன் உங்கள் தேசத்தில் உங்களோடு தங்கினால் அவனை சிறுமைப்படுத்த வேண்டாம். Now it's very common to mistreat strangers even today. You know, if a stranger, a foreigner comes, he becomes a minority, so everybody jumps on them. பாருங்க, இன்னைக்கு கூட பாருங்க, அதாவது அந்நியன் வந்து நம்ம ஒரு தேசத்துல தங்கும்போது அவன் ஒரு மைனாரிட்டி ஆயிடுறான், சிறுபான்மை கூட்டம் ஆயிடுறான், உடனே அவனை சிறுமப்படுத்துறது. God says don't mistreat him. தேவன் சொல்றாரு அவனை சிறுமப்படுத்த வேண்டாம். The stranger who dwells among you shall be to you as one born among you, and you shall love him as yourself, for you were strangers in the land of Egypt. I am the Lord your God. உங்களிடத்தில் வாசம் பண்ணுகிற அந்நியனை சுதேசி போல எண்ணி நீங்கள் உங்களில் அன்பு கூறுகிறது போல அவனில் அன்பு கூறுவீர்களாக. நீங்களும் எகிப்து தேசத்தில் அந்நியராக இருந்தீர்களே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். See, again after giving this law about how to treat a stranger in your land, he says, I am the Lord your God who brought you out of Egypt. தேசத்துக்கு அந்நியனை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு சொன்ன பிறகு மறுபடியும் சொல்றாரு பாருங்க, நீங்க எகிப்துல அடிமையா இருந்த போது அங்கிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே. Why? He says, you were strangers in that land. ஏன்னா அவர் சொல்றார், நீங்க அந்த நாட்டுல அடிமையா இருந்தீங்களே, அந்நியரா இருந்தீங்களே. Joseph went in as a stranger. யோசேப்பு ஒரு அந்நியனாக உள்ள போனான். God gave him favor in their eyes. அவருடைய கண்களில் தேவன் அவனுக்கு தயவு கிடைக்க பண்ணினார். Potiphar's house, he became the CEO. போத்திபார் வீட்ல அவன் தான் CEO ஆயிட்டான். Right? சரியா? Foreigner. அந்நியன் இவன். In Egypt, he was the boss. எகிப்துல அவன் தான் முதலாளி. Then they falsely accused him, throw him in a prison. போய் குற்றச்சாட்டுனால சிறையில போட்டாங்க அவனை. 2-3 years he spends in prison. 2-3 வருஷம் அங்க உள்ள இருக்கான். There also he is the boss. அங்கேயும் அவன் தான் பாஸ். God gives him favor. அங்கே தேவன் அவனுக்கு தயவு கொடுக்கிறார். He comes out of prison and becomes straight away the prime minister of Egypt. பிறகு சிறையில இருந்து வெளியே வந்து நேரா எகிப்தினுடைய பிரதம மந்திரி ஆயிடுறான். A foreigner became the prime minister of a land in which he was not even a citizen. பாருங்க, அந்நியன் அவன் எந்த நாட்டுல போறான் பாருங்க, அந்த எகிப்து நாட்டுல அவன் ஒரு குடிமகனே, பிரஜையே கிடையாது, ஆனா அந்த நாட்டுல பிரைம் மினிஸ்டர் ஆயிடுறான். A
How many of you believe God can take you and take you anywhere and make you anything he wants? எத்தனை பேர் நம்புறீங்க தேவன் உங்களை எங்க வேணாலும் கொண்டு போய் எந்த நிலைக்கு வேணாலும் உங்களை உயர்த்த முடியும்னு? Nothing is impossible with God. தேவனால கூடாதது எதுவுமே கிடையாது. How can a foreigner in Egypt, the number one country in the world at that time, become the number one person in authority? பாருங்க அந்த காலத்துல எகிப்து தான் நம்பர் ஒன் தேசம், வல்லரசு. ஒரு அந்நிய நாட்டான் எப்படி அந்த தேசத்துல போய் நம்பர் ஒன்னா வர முடியும்? He has become. அவன் ஆயிட்டான். Because those people treated him good and God gave them favor, him favor in their eyes. His whole family suffering from famine came into Egypt. 70 people. The king allotted for them the best part of the land. Because the king showed favor. Yena raja daivu kanpicha. They lived there and they owned lands and became multiplied into a great number of people. Par anga dhaan vaandargal desathai soondrithargal perum thralai maarinargal. Read the Bible in Exodus, the first chapter. It shows that they not only multiplied in number greatly, but they increased economically to a powerful position. Yathra mudhalam adhigaratha vaasthu paarenga jana perukam adhaadu jana thogai la avanga perugnadhu mattumalla poruladhaara reethiyaga அவங்க பலகி பெருகுனாங்க. 70 people became 30 lakhs people by the time they got out of Egypt after 430 years. 470 பேரா உள்ள போனவங்க 430 வருஷம் கழிச்சு வெளியே வந்தப்போ 30 லட்சம் பேரா வெளியே வந்தாங்க. சூப்பர் நேச்சுரல் இன்கிரீஸ் அந்த பெருக்கும் கூட ஏற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தான் இருந்தது. Some people think there is a mistake in zeros, you know. சில பேர் யோசிக்கிறாங்க ஜீரோ இல்ல கொஞ்சம் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க. நல்லா பாருங்க பிரதர், ஆயிருக்கவே முடியாது. 70 பேர் எப்படி எப்படி ஆக முடியும்? ஆக முடியும், கத்தர் செய்வார். The clues are right there. பாருங்க அதற்கான க்ளூஸ் அங்கேயே இருக்கு. The great preacher of past years, Adam Clark, who preached through the Bible, says that they bore children, mortality, infant mortality rate was so low among them because God protected the children and they gave birth to children as twins, triplets, quadruplets and so on. Adam Clark engara megaperiya veda vallanar bible mulka polichirukkar solraru kathar yerkikku apparpatta vidhathil avangala peruga panninaram pillaigal nariya pirandanga adu mattum illa rendu pillainga moonu pillainga naalu pillainga ore nerathila pirandanga adu mattum illa pirakkira kulandhigal saagam illa adhu romba korchala irundhathu. And the ladies gave birth without any trouble, you know, before the midwives who were supposed to kill the male children came. They already delivered the child and they're acting like nothing happened, you know. அது மட்டும் பாருங்க, அந்த பெண்கள் அவ்வளோ பலசாலிகளா இருந்தாங்க. ராஜா கட்டல கொடுத்துட்டான், புள்ள பிறந்தா கொன்னுன்னு நான் பிள்ளையில. ஆனா அந்த மருத்துவச்சியில் வரத்துக்கு முன்னாடி அவங்க பிள்ளைய பெத்து போட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவங்க பாட்டுக்கு வேலையை பார்த்தாங்க. By God's grace they multiplied. தேவ கிருபையினால பெருகினார்கள். The same grace that caused them to multiply in number was there for them to multiply economically. எண்ணிக்கையிலே பெருகும்படி உதவி செய்த அதே கிருபை பொருளாதார ரீதியில் அவர் பெருகவும் கிருபை செய்தது. They became very rich. பெரிய பணக்காரர்களானாங்க. That is why out of jealousy they oppressed them later on. ஆகவே தான் பொறாமையாலே பின்னாட்கள் அவங்களை ஒடுக்க ஆரம்பிச்சாங்க. They made them slaves because the people saw and they were afraid. The Egyptians were afraid of them. இவங்கள கண்டபோது எகிப்தியர் பயந்ததனால தான் அவங்களை அடிமைகளாக்குனாங்க. So that shows that in the beginning they had a wonderful life in a foreign land. இது எதை காட்டுதுன்னா ஆரம்பத்துல ஒரு அந்நிய தேசத்துல அருமையான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்த. God caused that. அதுக்கு காரணம் தேவன். When they were oppressed, God came and intervened and stopped that and brought them out. அவர்கள் ஒடுக்கப்பட்ட போது தேவன் வந்தார், தலையிட்டார், அதை தடுத்து நிறுத்தி அவங்களை வெளியே கொண்டு வந்தார். So God says, you know how to treat a stranger. ஆகவே தேவன் சொல்ல, ஒரு அந்நியனை எப்படி நடத்துறதுன்னு உங்களுக்கு தெரியணும். Be kind to him. அவங்க கிட்ட தயவா நடந்துங்க. Because I like that. ஏன்னா எனக்கு அது பிடிக்கும். And if you oppress him, then I will hear him and I will hear his cry. நீங்க அவனை ஒடுக்குனீங்கன்னா அவனை கூப்பிடுறது நான் கேட்பேன். You can't be blessed by oppressing a stranger. இன்னொரு அந்நியனை ஒடுக்கி நீங்க ஆசீர்வாதம் பெற முடியாது. That's what he's saying. அதான் சொல்றாருங்க. Also read 35 onwards. 35ல இருந்து அப்படியே வாசி. You shall do no injustice in judgment, in measurement of length, weight and volume. நியாய விசாரணையிலும் அளவிலும் நிறையிலும் படியிலும் அநியாயம் செய்யாதிருப்பீர்களாக. See, it started way back then, cheating on length, weight and volume. அளவு நிறை படி எல்லாத்துலயும் ஏமாத்துற வேலை அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கே தப்பான தராசெல்லாம் வந்துச்சு. ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்திருக்கிறாங்க. டெக்னாலஜி தான் இல்லை, மற்றெல்லாம் அட்வான்ஸ்டாக இருக்குது. திருட்டுத்தனம்லாம் அட்வான்ஸ்டாக இருக்குது. யூ ஷல் ஹவ் ஆனஸ்ட் ஸ்கேல்ஸ், ஆனஸ்ட் வெயிட்ஸ் அண்ட் ஆனஸ்ட் எஃபா
and an honest hint. I am the Lord your God who brought you out of the land of Egypt. Here this time he says it fully. Sumuthrayana thalasum sumuthrayana niraikallum sumuthrayana marakkalum sumuthrayana padiyum ungalukku irukka vendum naan ungalai egypt desathinte purappada panine ungal devanai kathar namara fulla solraar paarga. What is the meaning? என்ன அர்த்தம்? He says, I delivered you from oppression. இந்த ஒடுக்கத்திலிருந்து நான் உங்களை விடுதலை ஆக்கினேன். Brought you out of Egypt. எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வந்தேன். Your oppression was more overt there. They openly, publicly oppressed you. அங்க உங்களை ஒடுக்கினது blatantly oppressed. ஒடுக்கினது ஊர் முழுக்க தெரியற மாதிரி ஒடுக்குனாங்க. எல்லாரும் அதை பார்க்க முடிஞ்சது. But there are oppressions of many kinds. ஆனா அந்த ஒடுக்குதல்ல பல விதம் இருக்கு. You can covertly oppress also. தெரியாம யாருக்கும் தெரியாமலாம் ஒடுக்க முடியும். When a man comes and buys, you can use a false measure and cheat him out of some ஒரு பொருளை வந்து வாங்க வர்றானா அந்த அளவுக்குள்ள வந்து கொஞ்சம் தப்பான விதத்தில் வச்சு அவனை ஏமாத்தலாம். அப்படி ஒடுக்கலாம். 10 லிட்டர் போடுறது போல 9 லிட்டர் போட்டு 10 லிட்டருக்கு சார்ஜ் பண்ணலாம். அது ஒரு விதமான ஒடுக்குதல். அவனை நசுக்கி இவன் பிழைக்கிறது. It's a way that you oppress. பாருங்க அது ஒரு ஒடுக்குதல். ஒடுக்குதல் இது ஒரு விதம். God says whether it is covert or overt, I am opposed to the oppressors. தேவன் சொல்ல பாருங்க இந்த ஒடுக்குகிறது ஊருக்கே தெரியற மாதிரி நடந்தாலும் சரி அல்லது யாருக்குமே தெரியாத மாதிரி நடந்தாலும் சரி அதை நான் எதிர்க்கிறேன். I don't like that philosophy. He says அந்த தத்துவமே எனக்கு பிடிக்காது. I'm a deliverer from those things. அதல இருந்தெல்லாம் நான் விடுவிக்கிறவர். I brought you out of that. I didn't like the way they did to you. அவங்களை நடத்தின விதம் எனக்கு பிடிக்கல. ஆகவே அவங்களை வெளியே கொண்டு வந்தேன். They pay you just salaries. உங்களுக்கு நியாயமான கூலி கொடுக்கல. That is why on the day you left I told you to collect all the gold and silver. In one day you collected all salary from your great grandfather's days and came out with gratuity provident fund and backed salaries with interest and penalty. ஆய் வேதா எகிப்தில நீங்க புறப்பட்டப்போ போய் அவங்க கிட்ட பொன்னையும் வெள்ளியையும் கேட்டு வாங்குன்னு சொன்ன எதுக்காக? உங்களுடைய முப்பாட்டன் காலத்துல இருந்து அதுக்கு முப்பாட்டன் காலத்துல இருந்து உங்களுக்கு வராத சம்பளம் அதற்கான வட்டி அதற்கான பெனல்டி எல்லாம் போட்டு பிஎஃப் எல்லாம் போட்டு வாங்குன்னு தான் அதை கேட்டு வாங்க சொன்னேன்றாரு. பழைய பென்ஷன் எல்லாம் கூட வாங்கியாச்சு. மூட்டை மூட்டை கட்டி எடுத்துட்டு சிலர் நினைக்கிறாங்க நான் யாயா பகர் கொள்ள இல்லை இல்லை நல்ல கொள்ள அது. It's a payback. எல்லாம் திரும்ப செலுத்துறது. One day God paid back. ஒரே நாள்ல கர்த்தர் எல்லாத்தையும் திரும்ப கொடுத்தார். God says I am the Lord that brought you out of Egypt. தேவன் சொல்றார் உன்னை எகிப்தில இருந்து வெளியே கொண்டு வந்த தேவன் நானே. That's why he says that again and again. ஆகவே தான் அதை திரும்ப திரும்ப சொல்றாரு. To show that your economic behavior must be in line with the character of God. அதாவது தேவனுடைய குணாதிசயத்தோடு பொருளாதார ரீதியில உங்களுடைய நடக்கை ஒத்து போக வேண்டும் என்று காண்பிப்பதற்காக அப்படி சொல்றாரு. Exodus chapter 22. Now we'll go to Exodus. போய் யாத்திராகம் போவோம். 22 Exodus 22. யாத்திராகம் 22. 25 to 27. 25-27 வரைக்கும். So you shall serve the Lord your God. He'll bless you. Not 22-25-27. If you lend money to any of my people who are poor among you, you shall not be like a money lender to him. You shall not charge him interest. உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குறவர் போல அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம். If you ever take your neighbor's garments as a pledge, you shall return it to him before the sun goes down. பிறனுடைய வஸ்திரத்தை ஈடாக வாங்கினால் பொழுது போகும் முன்னமே அதை அவனுக்கு திரும்ப கொடுத்து விடுவாயாக. Some people have to even pledge their garments because they don't have any ring or chain or any gold or anything. சிலர்கிட்ட பொன்னோ வெள்ளியோ வேற எதுமே இல்லாக வஸ்திரத்தையே அவங்க ஈடா கொடுக்க வேண்டியதா இருக்கு. So when they give you the clothes, be careful to return it by evening, he says. அவங்க வஸ்திரத்தை அவங்க ஈடா கொடுத்தா சாயங்காலத்துக்கு முன்னாடி திரும்ப கொடுத்துறன்றாரு. Why? எதுக்கு? For that is his only covering. It is his garment for his skin. What will he sleep in? And it will be that when he cries to me, I will hear, for I am gracious. அவன் போர்வை அதுதானே. அதுவே அவன் தன் உடம்பை மூடிக்கொள்கிற வஸ்திரம். வேறு எதனாலே போர்த்து படுத்துக் கொள்வான்? அவன் என்னை நோக்கி முறையிடும் போது நான் அவனுக்கு செவி கொடுப்பேன். நான் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறேன். Look at God's heart. தேவனுடைய உள்ளத்தை கொஞ்சம் பாருங்க. I want to tell people that think that God does not care about economic life. God cares very much about it. பொருளாதார வாழ்க்கை குறித்து தேவனுக்கு அக்கறை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்றேன். தேவன் மிகுந்த அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். You will be astonished at his care. அவருடைய அவர் கரிசனையை கவனிக்கும் போது உங்களுக்கு வியப்பா இருக்கும். That's why Jesus, God who has come in the flesh, said, Do not worry about what you will eat, what you will drink, or what you will be clothed with. Look at the lilies of the field, the birds of the air. They neither spin nor toil. Our heavenly Father takes care of them. ஆகவே தான் பாருங்க
மனு அவதாரம் வந்த இயேசு அவர் சொல்றாரு பாருங்க, எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று கவலைப்படாதிருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு வேண்டியவில்லை, உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், காட்டு புஷ்பங்களை கவனித்து பாருங்கள், அவைகள் உழைக்கிறதும் இல்லை நுறுக்கிறதும் இல்லை அப்படின்றாரு. Seek first the kingdom of God and his righteousness and all these things shall be added to you. பரமபிதா அவைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருகிறார். ஆனா நீங்க என்ன பண்ணணும், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியின் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். Nothing wrong with things. பாருங்க, பொருட்கள்ல எந்த பிரச்சனையும் கிடையாது. God wants you to have everything. எல்லா பொருட்களையும் நீங்க பெற்றிருக்கணும் கர்த்தர் விரும்பறார். ஹலோ ஹலோ, எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒருத்தர் சொன்னா நான் அம்மிலேயே அரைச்சிக்கிறேங்க, மிக்சி எல்லாம் வேண்டாம், இந்த ஆடம்பரம்லாம் நமக்கு வேணாம். கர்த்தர் நீங்க மிக்சி வாங்கணும்னு விரும்புறாருங்க, இதை கூடவா சொல்லித்தரணும் சர்ச்சில் வந்து. என்ன பேக்வர்ட் ஆகிட்டாங்க பாருங்கள், பீப்புள் பிகம் ஸோ பேக்வர்ட் தே திங்க் தட் இஃப் யூ பாட் அ பிளெண்டர், அ பவர்ஃபுல் பிளெண்டர் டு மேக் யர் சட்னி, யூ ஆர் எக்ஸ்பீரியன்ஸிங் டூ மச் லக்ஸரி. காட் டசன்ட் வாண்ட் யூ டு ஹேவ் இட். மக்களுடைய ஆவிக்குரிய தன்மை எந்த அந்தளவுக்கு போயிடுச்சுன்னா, ஒரு சட்னி கலக்கிறதுக்கு ஒரு பிளெண்டர் வாங்கினா கூட பவர்ஃபுல்லாக, அதுவே பெரிய ஒரு உலகம்னு யோசிக்கிறாங்க. தே ஆர் சூப்பர் ஹோலி, இவங்க சூப்பர் பரிசுத்தவான்கள், மிதமிஞ்சிய பரிசுத்தவான்கள். They will go to heaven and accuse God of being very worldly. பரலோகத்துக்கு போய்டாங்க, தேவனையும் குற்றம் சாட்டுவாங்க, நீங்க என்ன இவ்வளவு உலக பிரகாரமா இருக்கீங்களே. God cares about us. தேவன் நம்மீது அக்கறை உள்ளவராய் இருக்கார். God says how will that man sleep in the cold at night, he will need his jacket back, give it back to him, he has pledged it to you, give it back before the evening. கர்த்தர் சொல்றாரு பாருங்க, அவனுக்கு போர்வை அதுதான், அதை வச்சு தான் உடம்பு மூடி கொள்ளணும், ராத்திரி குளிரும் போது அவன் என்ன பண்ணுவான், சாயங்காலமே கொடுத்துறன்றார். அதை I'm telling you, every poor, this is why the gospel is good news to the poor. அவேதான் பாருங்க, சுவிசேஷம் ஏழைகளுக்கு நற்செய்தியா இருக்கிறது. There is a God who cares about the poor. ஏழைகளை குறித்து கருணையோடு இருக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். That's why the cross of Calvary where Jesus died is a place where they put the crowns of thorns upon him, signifying that he bore the curse of our financial poverty also. அவேதான் இயேசு சிலுவையில மரித்தபோது முள் முடியை அவருடைய தலையில சூட்டினார்கள், எதற்காக? நம்முடைய பொருளாதார ரீதியான சாபங்கள் அனைத்தும் அவர் மேல் வந்தது என்பதை காண்பிக்கும்படியாக. He did something about the finances. இந்த பொருளாதாரத்தை குறித்து இயேசு ஏதோ ஒன்றை செய்தார். Thorns and thistles came as a result of man's sin to bring poverty. மனுஷனுடைய பாவத்தின் விளைவாக முள்ளும் குறுக்கும் வந்தது. அது எதுக்காகன்னு சொன்னா ஏழ்மை பிரதிபலிக்கும்படியாக. Symbols of poverty. அவைகளெல்லாம் ஏழ்மையினுடைய சின்னங்கள். And they put it on Jesus. அதை கொண்டு வந்து இயேசு மீது வச்சாங்க. He bled from head down. அவர் தலையிலிருந்து ரத்தம் சொட்டினது. The crown of thorns was placed on him. முள் முடி அவர் மீது வைக்கப்பட்டது. So poverty was placed on him. ஆகவே இயேசுவின் மீது தரித்திரம் வைக்கப்பட்டது. So that I may be crowned with glory, you may be crowned with blessedness and prosperity. நீங்களும் நானும் மகிமையினாலே, கனத்தினாலே, ஆசீர்வாதத்தினாலே, செழிப்பினாலே முடி சூட்டப்படும்படியாக முள் முடியை அன்றைக்கு அவர் ஏற்றார். He got the crown of thorns, we got the crown of amazing blessing. முள் முடி அவருக்கு, வியக்கத்தக்க ஆசீர்வாதங்கள் நமக்கு. Amen. Amen. That's the cross, my friend. அதுதான் சிலுவை. Turn with me to Deuteronomy 15. திருப்பும் உபாகமம் 15. Deuteronomy 15 has some more laws. உபாகமம் 15 ல இன்னும் சில சட்டதிட்டங்கள். At the end of every 7 years you shall grant a release of debts. 15:1. 15:1 பாருங்க. ஏழாம் வருஷத்தின் முடிவிலே விடுதலை பண்ணுவாயாக. This is the form of release. Every creditor who has lent anything to his neighbor shall release it. He shall not require it of his neighbor nor his brother because it is called the Lord's release. விடுதலையின் விபரமாவது, பிறனுக்கு கடன் கொடுத்தவன் எவனும் கர்த்தர் நியமித்த விடுதலை கூறப்பட்டபடியால் அந்த கடனை பிறன் கையில் ஆகிலும் தன் சகோதரன் கையில் ஆகிலும் தண்டாமல் விட்டுவிட வேண்டும். Every 7th year you are supposed to release people from their debts. ஒவ்வொரு ஏழாம் வருஷம் பாருங்க, ஒவ்வொரு ஏழாம் வருஷத்துல மக்களை கடன் இருந்து விடுதலை ஆக்கிடணும். That's the law. அதான் சட்டம். Another economic law. இன்னொரு பொருளாதார சட்டம் இது. Why? Yeah. Because if people continued in debt so many years paying interest, they'll drown. ஏனா மக்கள் தொடர்ந்து அப்படியே பல வருஷ கணக்குல வட்டி கட்டிட்டே இருந்தா அதல முழுகிடுவாங்க. 7 வருஷம் வட்டி வாங்கின போதாது, வாங்கிட்டு போன்றாரு. அதோட முடிச்சுக்கோ கதையை, கணக்க முடி. நியாயமான கேஸ். Of a foreigner you may require it, but you shall give up your claim to what is owed by your brother. அந்நிய ஜாதியன் கையிலே நீ கடனை தண்டலாம், உன் சகோதரனிடத்திலோ உனக்கு வர வேண்டியதை உன் கை விட்டு விட கடவுது. So that there may be no poor among you.
எளியவன் உனக்குள் இல்லாதிருக்கும்படியாக இப்படி செய்ய வேண்டும். Now some translations are very clear. They actually say so that there shall be no poor among you. You do this. அது அப்படியே சொல்லுது பாருங்க. எளியவன் ஏழை யார் உனக்குள்ள இல்லாத இருக்கணும் அதுக்காக தான் நீ இப்படி செய்யணும்னு சொல்லுது. Unjust interest paid over a long period of time makes a man poor and drives him into poverty. ஒரு மனுஷன் அநியாய வட்டியை ரொம்ப காலமா செலுத்தும் போது கடைசில என்ன ஆகுது? ஏழையா ஒண்ணு இல்லாத ஓட்டாண்டியா போயிடுறான். Some people have borrowed money in within 1 year just paying interest. They have paid everything. ஒரு சில பேருங்க கடன் வாங்கி ஒரு வருஷத்துல வட்டி செலுத்தியே இருக்கிறத எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அதனாலதான் சொல்ற கணக்கை மூட்டு போப்பான்றார். 7 வருஷம் வாங்கினால போதும் போகன்றார். ஒன்னும் அநியாயமே கிடையாது. He has got more than what he. ஏன்னா நீ வர வேண்டியதுங்க அதிகமா வாங்கியாச்சு. Forgive him. அவனை மன்னிச்சிரு. Don't charge him anymore. இனி அவன்கிட்ட வட்டி வாங்காத. Why? ஏன்? The reason why this law was given was so that there shall be no poor among you. எதுக்கு இந்த சட்டம்னா உனக்குள்ள ஏழை இருக்கவே கூடாது அதுக்காக தான். I wrote some articles in our magazine with the title there shall be no poor among you. நம்முடைய பத்திரிகையில நான் ஒரு ஆர்டிகல் எழுதி இருக்கேன் பாருங்க. உங்கள் மத்தியில் ஏழைகள் இல்லாத இருக்க கடவர்கள். For many months. எத்தனை மாசமா எழுதினேன். A very amazing teaching from the Bible. வேதம் போதிக்கிற அருமையான ஒரு போதனை. This is the heart of God. இதுதான் தேவனுடைய உள்ளம். God does not want even one poor among us. நம் மத்தியிலே ஒருவர் கூட ஏழையா இருப்பது தேவனுக்கு விருப்பம் இல்ல. That's the heart of God. அதுதான் தேவனுடைய உள்ளம். Just like he does not even want one person to be without God and go to eternity without Christ. அதாவது ஒருவர் கூட கெட்டு போக கூடாது, கிறிஸ்து இல்லாமல் நரகம் போக கூடாதுன்னு எப்படி அவர் விரும்புகிறாரோ. The same way he does not want even one to be poor. அதே போல தான் ஒருவர் கூட ஏழை இருப்பது அவர் விருப்பமே இல்லை. You do this because I don't want anybody to be poor, he says. இப்படி எல்லாம் செய்யுங்கன்றார். எதுக்கு? ஒரு ஆள் கூட ஏழையா இருப்பது எனக்கு விருப்பம் இல்லை. I don't know how some preachers say that poor and being in poverty makes you spiritual. ஆனா ஏன் சில பேர் இப்படி சொல்றாங்க தெரியல. நீ ஏழையா இருக்கும்போது அதுதான் உன்னை பெரிய ஆவிக்குரியவனாக்குதுன்னு. தரித்திரம் பரிசுத்தத்தை தரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அசுத்தத்தை தருது. 5. Only if you carefully obey the voice of the Lord your God to observe with care all these commandments which I command you today. 5th பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சுதந்திரிக்கும்படி கொடுக்கும் தேசத்தில் உன்னை மென்மேலும் ஆசீர்வதிப்பார். Goes on and on. But in verse 11 அப்படியே 11வது வசனம் பாருங்க. In verse 9 9வது வசனம் பாருங்க. Beware lest there be a wicked thought in your heart saying the 7th year the year of release is at hand and your eye be evil against your brother poor brother and you give him nothing and he cry out to the Lord against you and it becomes sin among you. விடுதலை வருஷமாகி 7ஆம் வருஷம் கிட்டி இருக்கிறது என்று சொல்லி உன் இருதயத்தில் பொல்லாத நினைவு கொண்டு உன் ஏழை சகோதரனுக்கு கொடாமல் மறுத்து அவன் மேல் வன்கண் வைக்காதபடிக்கும் அவன் உன்னை குறித்து கர்த்தர் நோக்கி அபயமிடாதபடிக்கும் எச்சரிக்கையாயிரு. அப்படி செய்வானால் அது உனக்கு பாவமாக இருக்கும். He gives the law in detailed manner because he knows how people think. இந்த சட்டத்தை எவ்வளவு விவரமாக கொடுக்குறாரு பாருங்க. ஏன்னா மக்கள் எப்படியெல்லாம் யோசிப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். Because a borrower may come on the 6th year, 10th month. பாருங்க, கடன் வாங்குறவன் 6ஆம் வருஷம் 10ஆம் மாசம் வருவான். To ask for loan. Loan கேட்டு. The loan giver immediately thinks, oh, 7th year is coming. This fellow, if I gave him now, the money won't come back. Because 7th year is a forgiveness year. லோன் கொடுக்குறோம் உடனே யோசிப்பான், 7ஆம் வருஷம் வரப்போதுப்பா, 7ஆம் வருஷம் வந்தால் அதை அவங்ககிட்ட வாங்காமல் விட்டுடணும் நம்ம. ஸோ லெட்ஸ் நாட் கிவ் இம். ஆகவே கடனை கொடுக்காம இருப்போம். God says don't do that. கர்த்தர் சொல்றார் அப்படி செய்யாத. You think it's a loss but give it to him. நீ இது எனக்கு ஒரு இழப்பு நினைக்கிற ஆனாலும் கொடு பரவாயில்லை. You shall surely give to him and your heart should not be grieved when you give to him. அவனுக்கு தாராளமாய் கொடுப்பாயாக. அவனுக்கு கொடுக்கும்போது உன் இதயம் விசனப்படாதிருப்பதாக. God knows how heart feels for some people. சிலருக்கு கொடுக்கும்போது அவருடைய உள்ளம் எப்படி இருக்கும்னு ஆண்டவருக்கு தெரியும். They give it and they look at it, they say gone, there it goes, I'll never see it again, you know. குடுத்துருவாங்க. குடுத்துட்டு போய் ஐயோ போதே போயிச்சே அப்படினு அதே பாத்துட்டு இருப்பாங்க. அதோ போது பாரு, அவன் போறான், வாங்கிட்டு போறான், போச்சியா, அவ்வளவுதான், இனிமே வரவே மாட்டான், வசனப்படாதுன்றாரு. Why? Because for this thing the Lord your God will bless you in all your works in all which you put your hand. ஏன் அது நிமித்தமாக உன் தேவனாய் கர்த்தர் உன்னுடைய எல்லா கிரியைகளிலும் நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். What he says is, let me put it in my language, he says when God gets through blessing you, you won't even have time to remember that because that is such a small loss compared to this big blessing that God will bring to you. ஏன் விதத்தில் நான் சொல்றேன் பாருங்க,
தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அப்படியெல்லாம் கொடுத்ததை நீங்க யோசித்து பார்க்க மாட்டீங்க. ஏன்னா இவர் இவ்வளவு கொடுக்கறதுல அதெல்லாம் ரொம்ப சின்ன காசா அற்ப காசா தெரியும். Verse 11. He knows the heart of people, the greed of people, the sinfulness of people, selfishness of people. மக்களுடைய உள்ளம், அவருடைய பேராசை, அவருடைய பாவம் இதெல்லாம் ஆண்டவர் நல்லா தெரியும் பாருங்க. And it's an imperfect world. பூரணமற்ற ஒரு உலகம் இது. Therefore you will not go have a world at this time where 100% everybody will be blessed. இப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் 100க்கு 100 ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறது கஷ்டம். Because there will always people be messing up and getting into poverty. செலபர் எப்போதுமே எதையாவது போட்டு குழப்பி ஏழ்மையில போய் அவங்களே மாட்டிப்பாங்க. That's what he says. அதான் சொல்றாரு. Poor will be always among you. தேசத்தில் எளியவர்கள் இல்லாதிருப்பதில்லை. அப்படினா எப்போதும் உங்க மத்தியில் இருப்பாங்கன்றாரு. Therefore I give you the cushion, the protection, he says. ஆகவே அந்த பாதுகாப்பை நான் உங்களுக்கு கொடுக்கறேன்றாரு. Therefore I command you, he says. ஆகையால் ஒன்னு கட்டளை இடுகிறேன். What? என்ன கட்டளை இடுகிறேன்? You shall open your hand wide to your brother, to your poor and your needy in your land. ஆகையால் உன் தேசத்தில் சிறுமைப்பட்டவனும் எளியவனுமாகிய உன் சகோதரனுக்கு உன் கையை தாராளமாய் திறக்க வேண்டும் என்று நான் ஒன்னு கட்டளை இடுகிறேன். Because there will always be poor that we can help. என்ன நீ உதவி செய்யறதுக்கு அளவுக்கு ஏழை எங்க எப்போதும் இருப்பாங்க. Already I've read enough verses. சரி நிறைய வசனங்களை வாசிட்டேன். Let me close now. இப்போ முடிக்கட்டும். What's the whole point of these economic laws? சரி இந்த பொருளாதார சட்ட திட்டங்களை கொடுக்கறாரு எதுக்காக? The whole point of the economic laws is to lift the poor from that condition and bring them to a condition of delight and enjoyment of God's blessings. ஒரே காரணம் தான் பாருங்க எதுக்காக இதெல்லாம் கொடுத்தாருன்னு சொன்னா ஏழை எளியவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் இருக்கிற நிலைமையிலிருந்து உயர்த்தி தேவனுடைய பொருளாதார ஆசீர்வாத வாழ்க்கையில கொண்டு வந்து நிறுத்துவதற்காக. It is to bring them up from the bottom to the very top. அடி மட்டத்திலிருந்து உயர்நிலைக்கு அவனை கொண்டு வருவதற்காக மேல் மட்டத்துக்கு கொண்டு வர முடியாது. To the top. மேலே கொண்டு வர. God says in Deuteronomy 28 he says you shall not be beneath you shall be above only. உபாகம் 28 ல தேவன் சொல்கிறார் நீ கீழாய் இல்லாமல் மேலாக மட்டுமே இருப்பாய். தமிழ்ல கீழாய் இராமல் மேலாய் இருப்பாய்ன்னு சொல்றாங்க. ஏன் மேலாக மட்டும் இருப்பாய். That's the correct one. அதான் சரியான மொழிபெயர்ப்பு. தமிழ் ஆளுங்க கொஞ்சம் உட்றாங்க. என்னத்துக்கு அவ்வளவு சொல்லிக்கிட்டு இருப்பானே. நல்லா தான் சொல்லி இருக்கலாம்ல. மேலாக மட்டும் இருப்பாய். Everybody say மேலாக மட்டும். எல்லாரும் சொல்லு மேலாக மட்டும் இருப்பாய். Above only. மேலாக மட்டும். You shall be, I'll tell it in simple English, you shall not be beneath at the bottom, you shall be at the very top. பாரு நான் எப்படி சொல்றேன்னா நீங்க கீழே இருக்கவே மாட்டீங்க மேலே டாப்ல இருப்பீங்க. That is the will of God. அதுதான் தேவனுடைய சித்தம். That is the gospel. அதுதான் சுவிசேஷம். That is the gospel to the poor. அதுதான் ஏழைகளுக்கு நற்செய்தி. Don't be at the bottom. God doesn't like it. He wants to bring you to the very top. அடி மட்டத்தில் இருக்காதீங்க. தேவன் உங்களை மேலே உயர்த்த விரும்புகிறார். That's the gospel. அதான் சுவிசேஷம். The Bible says Jesus came preaching the kingdom of God saying repent for the kingdom of God is near. வேதம் சொல்லுகிறது இயேசு தேவனுடைய ராஜ்யத்தை சுவிசேஷம் பிரசங்கம் பண்ணுகிறவராய் வந்தார். எப்படி? மனம் திரும்புங்கள் தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்குன்னு. The word repent from the Greek if you read it it literally means to turn around. பாருங்க மனம் திரும்புங்கள் அப்படினா கிரேக்க மொழியில வாசிங்கன்னு சொன்னா அப்படியே திரும்புங்கன்னு அர்த்தம். You're going this way you're wrong. You must turn around go that way. அதாவது இந்த வழியில போறீங்க தப்பு U-turn எடுத்து அப்படியே இந்த பக்கம் வாங்க. That's what repent means. மனம் திரும்புங்கனா அதான் அர்த்தம். That's what you did when you believed in Jesus and followed Christ. இயேசு விசுவாசித்து பின்பற்ற ஆரம்பிச்சப்ப அதான் செய்தீங்க நீங்க. Took a complete turn. நீங்க அப்படியே திரும்பிட்டீங்க. From your ways to his ways. உங்களுடைய வழியில இருந்து அவருடைய வழிக்கு. That's correct. From the Greek that's the meaning. கிரேக்க மொழியில அதான் சரியான அர்த்தம். But let's look at the meaning from the English word. ஆனா இங்கிலீஷ் வார்த்தையில இருந்து அர்த்தத்தை கவனிப்போம். It's very interesting. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. The English word is repent. ஆங்கிலத்துல repent னு வருது. It is made of two words. ரெண்டு வார்த்தைகள் அதுல இருக்கு. Re and pent. Repent என்று. Re means again. Re னா திரும்ப. And pent means stop. Pent னா
Top level, மேல அர்த்தம். That's why the flat or the apartment at the very top of the building is called penthouse. ஆகவே தான் அபார்ட்மெண்ட்ல எல்லாத்துக்கும் மேல இருக்கிற வீட வந்து பென்ட்ஹவுஸ்ன்றாங்க. Because it's at the very top. ஏன்னா அது எல்லாத்துக்கும் உச்சத்துல இருக்கு. Jesus came preaching repent. இயேசு பிரசங்கம் பண்ணிட்டு வந்தார். என்ன பிரசங்கம்னா repent அப்படினாரு. What is the message? என்ன செய்தி சொல்லுது அது? Come back again to the top. That's where God put you in the beginning. திரும்ப அந்த தாப்பான நிலைக்கு வாங்க. ஏன்னா தேவன் ஆதியில அங்க தான் உங்களை வைத்தார். In the beginning God made you and crowned you with glory and honor and put everything under your feet. தேவன் ஆதியிலே உங்களை உண்டாக்கின போது மகிமையாலும் கனத்தாலும் முடிசூட்டி எல்லாவற்றையும் பாதபடியிலே வைத்தார். That is man made by God in his image. அதுதான் தேவனுடைய சாயல் ரூபத்தில் உண்டாக்கப்பட்ட மனுஷன். At the very top and the pinnacle. அதாவது உச்சத்திலே கொண்டு போய் விட்டார். Highest position in the world. உயர்ந்த நிலை உலகத்திலே. Next only to God. தேவனுக்கு அடுத்தபடியாக. So when Jesus preaches the gospel, his gospel is so different from our gospel. ஆகவே இயேசு சுவிசேஷம் பிரசங்கித்தார்லையா, நாம பிரசங்கித்த சுவிசேஷத்தை விட அது ரொம்ப வித்தியாசமானது. He says, come back to the top. அவர் சொன்ன சொல்றாரு, திரும்ப அந்த உச்சத்துக்கு வாங்க. Man, you were at the top, now you gone to the bottom. Let's go back to the top. மனுஷனே, come right back to the top. மனுஷனே, உச்சியில இருந்து நீ படு பாதாளத்துக்குள்ள போய்ட்ட, திரும்ப வா, திரும்ப அந்த உச்ச நிலையை அடைந்தாரு. That is salvation. அதுதான் இரட்சிப்பு. That's gospel. அதுதான் சுவிசேஷம். That's the good news of Jesus Christ. அதுதான் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷம். Amen. Amen. And that's why these laws were given to bring you back to the top. ஆகவே தான் இந்த சட்ட திட்டங்களை தேவன் கொடுத்தார். எதுக்கு? திரும்ப உங்களை அந்த உச்சி நிலைக்கு கொண்டு வர. I believe in going to the top. அந்த உச்சிக்கு போறதை தான் நான் விரும்பறேன். Amen. Amen. I want you also to come to the top. நீங்களும் அந்த உச்சிக்கு வரணும். அதான் நான் விரும்புகிறேன். God wants you at the top. நீ அந்த உச்சியை அடையணும்னு கர்த்தர் விரும்புகிறார். Stand together. நாம் எல்லாரும் எழுந்து நிற்போமா? Amen. Well, are you hearing? கேக்குறீங்களா? விடாத கேக்கணும். பிடிச்சிக்கணும். சில தரித்திரத்தை பிடிச்சிருக்கிறாங்க. தரித்திரம் பிடிச்சிருச்சுன்றாங்க. அது ஒன்றும் பிடிக்காது. கை காலம் இருக்குது. நம்ம தான் பிடிச்சோம் அதை. இதை பிடிங்க. Get a hold of the truth. சத்தியத்தை பிடிச்சிங்க. Amen. Amen. When the truth gets a hold of you, it will transform you. சத்தியங்களை பிடித்துக்கொள்ளும்போது அது உங்களை மறுரூபப்படுத்திடும். Loving Heavenly Father, in Jesus' name we come. அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்மை வணங்குகிறோம். Thank you, Lord, for these wonderful truths. கர்த்தாவே, இந்த அற்புதமான சத்தியங்களுக்காக, what a great and a loving God you are. நீர் எப்பேர்ப்பட்ட ஒரு அன்புள்ள மகத்தான தேவனாய் இருக்கிறீர். The whole gospel, the essence of the gospel is this, that you put man at the very top and he has come to the very bottom. And now you want him to return to the very top. உச்சியில் இருந்த மனுஷன் அகல பாதாளத்துக்குள்ளே போய்விட்டான். திரும்ப அவன் அந்த உச்சிக்கு நீர் கொண்டு வர விரும்புகிறீர். அதுதானே சுவிசேஷம். Father, we thank you for the revelation. ஆண்டவரே, இந்த வெளிப்பாட்டுக்காக உமக்கு நன்றி. Let it grip the hearts of people. மக்களுடைய உள்ளங்களை இது பற்றி பிடிக்கட்டும். Let them begin to understand what this is all about. இதெல்லாம் என்ன என்பதை அவர்கள் விளங்கிக் கொள்ளட்டும் கர்த்தாவே. And if they are anywhere at the bottom or somewhere down there, let them begin to climb up to the top by faith. ஒருவேளை கீழே கடைசியிலே அடிமட்டத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் ஆண்டவரே அவர்கள் ஏறி மேலே வரட்டும். Let their lives be changed. Their வாழ்க்கையில மாறட்டும். Transformed. மறுரூபமாகட்டும். By your word. உம்முடைய வார்த்தையினால். May truth set them free and liberate them from that condition. சத்தியம் அவர்களை விடுதலையாக்கட்டும். அந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வரட்டும். Bring them into the condition that God desires for them. தேவன் அவர்களுக்காக விரும்புகிற அந்த நிலைக்கு அவர்களை கொண்டு வரட்டும். In Jesus name we pray. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். Now may the grace of our Lord Jesus Christ. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் love of the Father. பிதாவின் அன்பு. The fellowship of the Holy Spirit. பரிசுத்த ஆவியின் ஐக்கியம். Abide with each and every one of us. இன்றும் என்றும் சதாகாலம் நாம் ஒவ்வொருவரோடு கூட தங்கி இருப்போம். For now and forevermore. இன்றும் என்றும் சதாகாலம். ஆமென்.